Hare Krishna, Krishna Krishna, Hare Rama, Hare Krishna. हरे कृष्णा प्रभु जी। Hare Krishna Mataji, Hare Krishna. ஒரு சின்ன மங்களாச்சாரம் பண்ணிடலாம். ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய சலாகயே சக்ஷுருமிலமேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஸ்ரீ சைத்தன்ய மனோபேசிதம் சாவிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபகதாமாயம் ததா சிவபதிகம். हे कृष्णा करुण सिंधे दीनबंधे जगत्पदे गोपीशा गोपिका कांता राधा कांता नमस्ते अप्तकांचन गौरांगी राधे वृंदानेश्वरी वानुसुदेवी प्रियमानी हरिप्रिये वाञ्छे कल्पतराय कृपसिन्धुये वैस पतिनानां भावनेये वैष्णवयो नमो नमः। जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 रामा राम राम हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। எல்லாருக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா. அத்தியாயம் 13 சேத்திரனை பத்தி விவாக யோகம் பார்க்க போறோம். இயற்கை அனுபவிப்பாளர் மற்றும் உணர்வு. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. ரொம்ப அழகான இடத்துல நம்ம வந்திருக்கிறோம். அதே மாதிரி நேற்று நாம பார்த்ததுல 8ல இருந்து 12வது பதம் வரைக்கும் பார்த்திருந்தோம். அந்த 8வது பதத்துல நம்ம கொஞ்சம் விட்டுருக்கோம். அதை இன்னைக்கு கண்டினியூ பண்ணிடலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. அதற்கு முன்னாடி இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணி கொடுத்த ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மேங்களூருக்கு நம்ம அனைவர் சார்பாகவும் ஒரு சின்ன பிரார்த்தனை ஆரம்பிப்போம். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைதன்யா பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார சிவாசாதி கௌர பக்த விருது. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே ஹரி ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே. நேற்று நாம என்னென்ன பார்த்தோம்? அடக்கம், கர்வமின், அகிம்சை, பொறுமை, அதாவது எளிமை. அதே மாதிரி அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குரு அணுகுதல். அது வரைக்கும் நேற்று நாமும் பார்த்திருந்தோம் இல்லைங்களா? இல்ல அது இல்ல, ஒரு நிமிஷம். எதிர்பார்ப்புகள் எதுவுமின்றி அது வரைக்கும் நம்ம பார்த்தோம், அதாவது எளிமை. இப்ப நாம அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குரு அணுகுதல், தூய்மை, தளராமை, சுய கட்டுப்பாடு, புலன்கிழச்சி, பொருட்களை துரத்தல், பொய், அகங்காரம், இதை மட்டும் நாம இப்ப ரொம்ப இம்பார்ட்டன்டா நாம இதை பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா. ஓகே. இப்ப அகத்தூய்மை மற்றும் புற தூய்மை அப்படின்னு சொல்லப்படுது. இப்ப அகத்தூய்மைன்னு சொல்லப்படுறது என்ன, புற தூய்மை என்ன அப்படின்றத நம்ம விளக்கலாமா? கொஞ்சம் உங்களுக்கு தெரிஞ்சதே சொல்லலாம். அகத்தூய்மைனா என்ன சொல்லுவோம், புற தூய்மைனா என்ன சொல்லுவோம்? ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபு. நம்ம எல்லாமே ஒரு விவாதிப்போம். படிக்கிறதோட நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அகத்தூய்மை, புற தூய்மை அதெல்லாம் என்ன உங்களுக்கு தெரிஞ்சது சொல்லலாம். ஹரே கிருஷ்ணா. அகத்தூய்மைனா நம்ம தாட்ஸ் பியூரா இருக்கிறது, எண்ணங்களை சீர்படுத்தி கரெக்டா இருக்கிறது. ஓகே, எண்ணங்களை தூய்படுத்து. ஓகே, வேற யாரும் சொல்ல முடியுமா? பிரபுஜி சொல்லியிருக்காங்க. இவ்வளவு பேர் இருக்கோம், யாரும் பேச மாட்டீங்க. பொய் பேசாமை, புறங்கூறாமை. என்ன மாதாஜி? பொய் பேசாமை, புறங்கூறாமை. ஓகே. பிறரை பற்றி பழி சொல்றது, கேவலமா நினைக்கிறது, அதெல்லாம் இல்லாம நல்ல தூய மனத்தோட இருக்கணும். சிந்தனையோட, தூய சிந்தனையோட நல்லதே பேசணும், நல்லதே செய்யணும், நல்லதே நினைக்கணும். ஓகே ஓகே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இன்னும் வேற யாராவது சொல்ல முடியுமா? தெரிஞ்சுக்கலாம். எண்ணங்களை தூய்மையா வச்சுக்கணும் பிரபுஜி. நம்ம எண்ணங்கள் எல்லாமே தூய்மையா வச்சுக்கணும்.
ஓகே. இல்ல என்னன்னு கேட்டிருக்காங்க பாத்தீங்கன்னா, அகத்தூய்மைன்னு கேட்டிருக்காங்க. இப்ப நான் புற தூய்மையை பத்தி பின்னாடி படிப்போம். அகத்தூய்மைனா என்னது முதல்ல? அத முதல்ல சொல்லுங்க. இப்ப நீங்க சொல்றது எல்லாமே எல்லாமே வந்து ஓரளவுக்கு ஒண்ணுதான். பட் இங்க கேட்ட கேள்விக்கு விளக்கம் வரல. அகத்தூய்மை, புற தூய்மைன்னு சொல்லப்படுது. அகத்தூய்மைனா நம்ம மைண்ட் பிரபுஜி, அகத்தூய்மைனா மைண்ட். சரி, ஓகே. இப்போ அகத்தூய்மை மைண்ட் நம்ம சொல்றோம் பாத்தீங்களா, அந்த மைண்ட் நாம என்ன மாதிரி நாம யூஸ் பண்ணணும் அது ஆக்சுவலா? நல்லதே நடிச்சு இந்த நல்லதே கிருஷ்ணா செய்யணும். கான்சியஸ்னஸ், கிருஷ்ணா அதான் கான்சியஸ்னஸ் கரெக்டா சொல்ல ஒரே ஹரிபோல், வார்த்தையில முடிச்சிடலாம்ல. ஹரிபோல், ஹரிபோல், ஹரிபோல் பிரபு, ஹரிபோல். இப்ப நான் நல்லதே நினைக்கிறது, கெட்டதே நினைக்கிறது அதெல்லாம் வேண்டாம். அகத்தூய்மைன்றதே வந்து பாத்தீங்கன்னா பகவானை நினைச்சாவே போதும். இதுதான் இது. நம்ம மத்ததெல்லாம் பேசவே வேண்டாம். பகவானை நினைச்சாவே போதும். அது அகத்தூய்மை. ஏன்னா அது அகம்ன்றது இந்த உள் தானே, அது உள் சக்தி தானே, பகவானுடைய யோகமாய சக்தி தானே இந்த ஆத்மா. இந்த ஆத்மாவுடைய சக்தி என்னது? அகத்தூய்மை. பகவானுடைய உணர்வோடு அது செயல்படணும். நம்ம நல்லது கெட்டது எதுவுமே நினைக்க வேண்டாம், பகவானை நினைச்சாவே போதும். இல்லைங்களா? அதுதான் மெயின். அது புற தூய்மைன்னு சொல்றது வந்து பாத்தீங்கன்னா இது பௌதீகம். இந்த உடல் வந்து ஒரு பௌதீகம். அப்ப இந்த உடலை எப்படி நாம பேணி காக்கணும் பாருங்களேன். இல்லைங்களா? சுத்தமா நீராடினாவே போதும். சுத்தமா நம்ம உடம்ப வந்து சுத்தமா வச்சிருக்கணும். மனதை சுத்தம் சொல்றது அது வேற, அது உள்ளுக்குள்ள இருக்கிறது. அது வந்து ஏன்னா பகவானுடைய உணர்வோட நம்ம செயல் பண்ணாவே போதும். இதுதான் நம்ம ஸ்ரீல பிரபுபாதா ரொம்ப அழகா வந்து விளக்கம் கொடுக்கிறார். அகத்தூய்மைன்னு சொல்றது பகவானுடைய உணர்வோட நம்ம செயல்படணும். அந்த எண்ணம் தான் இருக்கணும். அதே மாதிரி புற தூய்மைன்றது நம்மளுடைய வெளிப்படை. இப்ப நம்ம திலகம் விட்டுருக்கோம், கண்டி மாலை போட்டிருக்கோம், இது நம்ம சிகா விட்டுருக்கோம், நம்மளுடைய நடவடிக்கை, நம்மளுடைய வெளிப்புற தோற்றங்கள் இதெல்லாம் வந்து ஆன்மீக தன்மையா தெரியணும். ஆன்மீக தன்மையா தெரியுதா? இதான் புற தூய்மை. இது புற தூய்மை நம்ம வரது எப்படி வருவோம் பாருங்க. சில பேர் சிகா விட மாட்டாங்க. ஆனா சிகா விடலாம் பரவாயில்ல. திலகம் விடணும். நெத்தியில திலகம் கண்டிப்பா விடணும். இல்லைங்களா? சரி, திலகம் விடலாம். நம்ம ஆச்சாரிகள் வந்து இப்ப என்ன சொல்றான்னு பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம சாஃப்ட்வேர்ல இருப்பாங்க, ஒரு ஹாஸ்பிட்டல்ல ஒரு டாக்டரா இருப்பாங்க, ஒரு அட்வொகேட்டா இருப்பாரு. இந்த மாதிரி இருக்கும்போது திலகம் போட்டு போனா எல்லாமே ஒரு மாதிரி கேலி பண்றாங்க அப்படின்றாங்க. அது ஓகே தான். ஆனா நம்ம ஆச்சாரிகள் இப்ப என்ன சொன்னாங்கன்னா, நீ நாமத்தை விடணும் கஷ்டமா இருக்குன்னா நீர்நாமம் விட்டுங்க, ஒன்றும் பிரச்சனையே இல்லை அப்படின்றாங்க. நீர்நாமம்ன்றது எப்படி பாத்தீங்கன்னா, நம்ம தண்ணீரை தொட்டு நாமத்தை வச்சு நம்ம வெளியே போலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்றாங்க. அது வந்து அதுக்கு ஒரு ஸ்லோகம் இருக்கு, பகவான் நாமம் இருக்கு. அந்த நாமத்தை சொல்லி நம்ம திலகம் விட்டு நம்ம 13 இடத்துல திலகம் விட்டு நீர் நாம விட்டுட்டு நம்ம அடுத்த வேலையை பார்க்கலாம். இது புற தூய்மை. இதுவும் பகவானுடைய உணர்வோட செயல்படணும். இல்லைங்களா? ரொம்ப அழகா நம்ம அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அகத்தூய்மை சொல்றது நம்ம பகவான் உணர்வோட நம்ம செயல்படணும். புற தூய்மைன்றது இந்த மாதிரி நம்மளுடைய ஆன்மீகத்தன்மையை நம்ம நடவடிக்கை இருக்கணும். அதுதான் நம்ம ரொம்ப இம்பார்ட்டன்ட் எடுத்துக்கணும். இந்த மாதிரி நடக்கும்போது பாத்தீங்கன்னா நம்ம வந்து தவறு செய்ய மாட்டோம். எண்ணங்கள் நம்ம சரியா இருக்கிறோம். நம்மளால எதுவுமே செய்ய முடியல. இப்போ பிரபுஜி எல்லாம் கண்டிப்பா சிகா விடணும்னு கண்டி மாலை போடணும்னு சொல்லுவாங்க. சில பேர் போட முடியாது. அதுக்கு நம்ம நீர் திலகம் விட்டுக்கிட்டு நம்ம வந்து ஃப்ரீயா இருந்துட்டு பகவான் நாமத்தை ஹரிநாமத்தை சொல்லியிருந்தாவே போதும். நம்ம பாட்டு நம்ம ஒரு ரொட்டீன் வேலையை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கலாம், தப்பு கிடையாது. இல்லைங்களா? சரி, இதை பத்தி இன்னும் டீப்பா இன்னும் படிப்போம். இதே 12 பாதத்திலேயே நம்ம இதை பத்தி டீப்பா படிக்கலாம். சரி, இப்ப அடுத்தது தளராமைன்னு சொல்றது. தளராமைன்னு சொல்றது நம்ம அதுக்கு ஒரு விளக்கம் வந்து என்ன மாதிரி விளக்கம் பாருங்க. ஆன்மீக வாழ்வில் முன்னேற்றம் அடைவதில் மிகவும் உறுதி உள்ளவனாக இருக்க வேண்டும் என்று பொருள். இல்லைங்களா? தளராமைன்னு சொல்றது இது மன உறுதி. இப்ப மன உறுதின்னு நாம என்ன சொல்லுவோம்? நம்ம எதுக்காக மன உறுதி? நம்ம எதுக்கு ஒரு குறிக்கோள் வச்சிருப்போம்? இதுக்கு எங்க போகணும்? பகவான லோகத்துக்கு போகணும்னு சொல்ல நினைக்கிறோம். ஆன்மீகத்தில் நம்ம வந்து ஈடுபாடா இருந்து பகவானுடைய வேதங்களை படிக்கிறது, பகவானுடைய விபூதி யோகத்தை படிக்கிறது, அப்படி எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும். வேதங்கள் மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு உறுதியோட ஒரு குறிக்கோள் இருக்கணும். அந்த குறிக்கோளோட நம்ம போகும்போது தான் நம்ம பெரியவங்களா சொல்லுவாங்க இல்லைங்களா, வாழ்க்கையில ஒரு குறிக்கோள் வச்சுக்கோ. அந்த குறிக்கோளை வச்சு நீ செயல்பட ஆரம்பிச்சினாவே உன்னுடைய ஒரு மாற்றம் ஏற்படும். உனக்குள்ளேயே ஒரு மாற்றம் ஏற்படும். அந்த மாற்றம் தான் உன்னை தன்னுணர்வு பாதையை கொண்டு போகும். தான் என்ற யாருன்றதை கொண்டு போகும். குறிக்கோள் இல்லைன்னா, அந்த உறுதித்தன்மை இல்லைன்னா கண்டிப்பாக மாற்றம் கண்டிப்பா ஏற்படாது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, கொஞ்சம் மியூட் பண்ணீங்க. ஏதாவது பேசும்போது மட்டும் இது பண்ணீங்க. சோ இந்த உறுதித்தன்மை இருக்கணும். அதுதான் தளராமை. கரெக்டா நாம ஒரு இம்பார்ட்டன்ட் லைன்ல நம்ம இருக்கணும். இல்லைங்களா? சரி, அதுக்கடுத்து சுய கட்டுப்பாடு. சுய கட்டுப்பாடுன்னு பண்ண என்றால் ஆன்மீக வாழ்வுக்கு தேவையானது ஏற்றுக்கொண்டு புறமான பாதை நிராகரிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ இதுல ஒரு விளக்கம் பாருங்களேன். என்ன மாதிரி விளக்கம் பாருங்க. இப்போ நம்ம பகவானுடைய உணர்வோட நம்ம செயல்பட்டு தான் இருக்கிறோம்.
பகவானுடைய உணர்வோடு நாம செயல்பட்டு தான் இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது நமக்கு எப்படி நம்ம அந்த சுய கட்டுப்பாடு இல்லாம போயிடும்? சுய கட்டுப்பாடு இல்லாம எப்படி போயிடும் இல்லைங்களா? அதுக்கு ஒரு விளக்கம் யாராவது கொடுக்க முடியுமா? இப்ப நம்ம ஆன்மீக தன்மையோட பகவான் உணர்வோட நம்ம செயல்பட்டு அப்ப எப்படி சுய கட்டுப்பாடு இல்லாம போயிடும்? அப்படியே நம்ம இதை மென்ஷன் பண்றாங்க, எதுக்காக நம்ம கொடுக்குறாங்க? இது யாராவது விளக்கம் முடியுமா? இல்ல அந்த ஈகோ வராம இருக்கணும். ஈகோ வராம இருக்கணும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. சரி, இப்ப இது 2வது கேள்வியை கேட்டுட்டு நம்ம அதுக்குள்ள ஆன்சர் நம்ம இதுலயே வந்துடும் பாருங்களேன். இந்த பொய் அகங்காரம் சொல்றோம். இப்ப அந்த சுய கட்டுப்பாடு எங்கிருந்து வரும்ன்றத இப்ப இதோட விளக்கம் இதுல தெரிஞ்சாவே நம்ம அதுல வந்துடும். இப்ப பொய் அகங்காரம் என்பது தன்னை இந்த உடல் ஏற்றுக்கொள்வதை குறிக்கும் சொல்லப்படுது. இப்ப பொய் அகங்காரம் அகங்காரம் 2 இருக்கு. இப்ப சூட்சம உடல்ல தான் வந்து பொய் அகங்காரம் இருக்கு. பொய் அகங்காரம் சொல்லப்படுது, அது பௌதீகம். ஆனா அகங்காரம்ன்றது ஆன்மீகம் அப்படின்னு சொல்லுது வேதம். இதை அக்செப்ட் பண்றீங்களா? பொய் அகங்காரம்ன்றது அது சூட்சமம். அது வந்து பாத்தீங்கன்னா 24 மூல பண்புகள் இருக்கு இல்லையா, மூலங்கள் இருக்கு இல்லையா, அதுல ஒண்ணுதான் பொய் அகங்காரம். ஆனா அகங்காரம்ன்றது ஆன்மீகம் சொல்லப்படுது. இது ஏத்துக்கிறீங்களான்னு கேட்கிறேன். அதுதானே சார் ஈகோ? அது அகங்காரம் இல்லைங்களா? அதுதான் இப்போ இப்போ அதுதான் இந்த இடத்துல தான் ஒரு சின்ன எல்லாருக்கும் குழப்பம் வரும். அகங்காரம்ன்றது ஆன்மீகம் சொல்றாங்களே, அது ஏன் அந்த மாதிரி சொல்றாங்க? நிறைய பேருக்கு அந்த இடத்துல புரிய மாட்டேங்குது. பொய் அகங்காரம் சொல்லும் போது பாத்தீங்கன்னா, அந்த பொய் அகங்காரம் சொல்லும் போது ஒரு என்ன சொல்றது, இந்த உடல் நினைச்சு அவன் செய்யறான். இப்ப இங்கேயே ஆன்சர் வந்துச்சு பாருங்களேன். தன்னை இந்த உடலாக ஏற்றுக்கொள்வதுதான் குறிக்கும் சொல்லுதான் பொய் அகங்காரம். நான் அப்படின்ற பாருங்களா, இப்ப நான் என்னும் போது ஒரு அகந்தைன்னு சொல்லுவோம். இது ஒரு அகங்காரம் தான். நான் என்ற சொல்லு வந்து ஒரு அகங்காரம் தான், இல்லைன்னு சொல்லல. ஆனா பொய் அகங்காரம் சொல்றது இந்த உடலை குறிக்கும் போதுதான் வந்து பொய் அகங்காரமா போகுது. அதே ஆன்மீக தன்மையோடு நான் பகவானுடைய அம்சம், நான் பகவானுடைய அம்சம், என்னை சுத்தி இருக்கும் எல்லாமே பரம்பொருள். இப்ப நீங்களும் சரி, உங்க பிள்ளைகளும் சரி, பேரனும் சரி, மனைவியும் சரி, எல்லாமே எனக்கு தெரிஞ்சு நீங்க எல்லாம் உட்கார்ந்து எல்லாமே பகவானுடைய பரம்பொருள் தான். நீங்க எல்லாமே பரம்பொருள் தான். அப்போ நான் என்ற அகந்தி எங்க வரும்னு பாத்தீங்களா, ஆன்மீக தன்மையோடு இருக்கும்போது நான் சொல்லும் போது பாத்தீங்கன்னா, அப்ப நான் வந்து பிரம்மன், நான் பிரம்மன், நான் வந்து பகவானுடைய அம்சம் அப்படின்னு சொல்லும் போது அது வந்து அகங்காரம். இந்த இதுதான் அகங்காரமா இருக்கணும். பொய் அகங்காரம் சொல்லும் போது பாத்தீங்கன்னா, உடல் சொல்லும் போதுதான் வந்து பாத்தீங்கன்னா பொய் அகங்காரம் வந்துடும். அப்போ உடலை சார்ந்து சொல்லும் போது வந்து பாத்தீங்கன்னா, அதுல எல்லாமே வந்து அந்த 24 பண்புகளும் 23 பண்புகளும் பௌதிகத்துல போயிடும். அப்ப அந்த யோகமாய அந்த குணமாயாவும் ஜீவமாயாவோட தன்மையில போயிடும். அப்ப யோகமாயா சக்தியில இயங்க ஆரம்பிச்சிடும் அந்த பொய் அகங்காரம்ன்றது. அகங்காரம் சொல்லும் போது ஆன்மீகம். ஏன்னா வந்து பகவான உணர்வோடு செய்யும் போது அந்த அகங்காரம் வந்து பாத்தீங்களா, அந்த அகங்காரம் தான் ஆன்மீகம் சொல்லப்படும். ஏன்னா நான் வந்து பிரம்மன், நான் ஒண்ணு பகவானுடைய அம்சம் அப்படின்னு நாம அதை முடிவு பண்றோம். அதான் உண்மை, அதான் நிஜம் இல்லைங்களா, அதான் உண்மையானது. அப்ப அதுதான் அந்த அந்த இடத்துல நான் சொல்றேன் பத்தியில, அதுதான் உண்மையான அகங்காரம். தேவையில்லாத இடத்துல போய் நாம வந்து கோபப்படுறது, தேவையில்லாம பேசுறது, அதுதான் வந்து பொய் அகங்காரமா போயிடுது. இதுதான் அகங்காரத்துக்கும் பொய் அகங்காரத்துக்கும் உள்ள வித்தியாசம். இது அகங்காரம் எல்லாருக்கும் இருக்கணும், இருக்கக்கூடாதுன்னு சொல்லவே கூடாது. அகங்காரம் இருக்கணும். ஏன்னா எந்த இடத்துல நம்ம கேள்வி கேட்கணுமோ அந்த இடத்துல கேள்வி கேட்கணும். அந்த கேள்வி பதில் வர வரைக்கும் நமக்கு புரியுற வரைக்கும் நம்ம கேட்டுட்டு தான் இருக்கணும். இது ஒரு அகங்காரம். அதே பொய் அகங்காரம் சொல்லும் போது தேவையில்லாத விஷயத்தை பேசுவாங்க, கேள்வி கேட்பாங்க. அதை ஒரு குழப்புறதுக்கு, அதை இது பண்றதுக்கு, தெளிவில்லாம இருக்கத்தான் ஒரு கேள்வி கேட்கறது. ஆனா வந்து ஒரு என்ன சொல்றது, குட்டுத்தனமான ஒரு கேள்வி கேட்பாங்க. அந்த மாதிரி போகும்போதுதான் அது பௌதிகத்துல போகும்போது அந்த பொய் அகங்காரமா போயிடும். அப்ப எனக்கு நான் தன்னுணர்வு அடையணும், நான் ஒரு குறிக்கோளோட போயிட்டு இருக்கேன், எனக்கு அது சரியான விளக்கம் வேணும்னு நினைக்கிறான் பாத்தீங்களா, அது அகங்காரம். அது ஆன்மீக தன்மையோட அகங்காரம். இது அகங்காரத்தை 2ஆ பிரிக்கிறாங்க. பொய் அகங்காரம் என்றது வந்து பாத்தீங்கன்னா சூட்சம உடல்ல இருக்கும். அதுதான் மனம், புத்தி, பொய் அகங்காரம். அகங்காரம் யாருமே தனியா சொல்லாதீங்க என்னைக்குமே. சூதல உடல் சொல்லும் போது 5 விதமான பண்புகள் இருக்கும், 5 விதமான பண்புகள் இருக்கு. அதே வந்து சூட்சம உடல் சொல்லும் போது பாத்தீங்கன்னா 3 விதமானது, பொய் அகங்காரம், மனம், புத்தி. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா.
இது இந்த மாதிரி இது நம்ம சொன்ன பாத்தீங்கன்னா பொய் அகங்காரம் அகங்காரம் டிஃபரெண்ட் சொன்னோம் பாத்தீங்களா. அப்ப அகங்காரம் சொல்லும் போது அந்த சுய கட்டுப்பாடு வந்துடும், ஆட்டோமேட்டிக்கா சுய கட்டுப்பாடு வந்துடும். அப்ப நான் யாரு, நான் பகவானுடைய அம்சம், நான் ஆத்மா, நான் நித்தியமானவன், நான் அமரன் அப்படின்னு நினைக்கும். அப்படிதான் நினைக்கணும் நம்ம. அதான் உண்மை. நாம உடல் நினைச்சோம்னா கண்டிப்பாக அது நாம பௌதிகத்துல போயிடும். அந்த சுய கட்டுப்பாடு என்னைக்குமே நம்ம இருக்கணும். அதுதான் தளராமைன்னு சொல்றது. ஒரு குறிக்கோளோட நம்ம செயல்படணும்னு சொல்லப்படுது. ஹரே கிருஷ்ணா. ஜட வாழ்வின் அது மீது வெறுப்பு, அதாவது கண்ணோட்டம் உடையவர்களின் மின் நாம் மாறாத வரை ஆன்மீக வாழ்வில் முன்னேற்றம் அடைவதற்கான ஊக்கம் நமக்கு கிடைக்காது அப்படின்னு சொல்றது. பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய், இந்த 4 விதமான சக்கரத்துல நாம திரும்ப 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 பிறந்துதான் இதே சக்கரத்திலே இருப்போம். இது சம்சார சக்கரம் சொல்லப்படுது. அப்ப ஜட வாழ்வின்னு சொல்லப்படுறது பாத்தீங்கன்னா இந்த பௌதிகமானது, இந்த இயற்கையை அனுபவிச்சுட்டு நாம இருக்கிறோம். நம்ம எல்லாருமே ஒரு ஒரு சிம்லா டூர் மாதிரி, ஊட்டி டூர் மாதிரி, இந்த மாதிரி இடத்துல ஒரு டூர் மாதிரி நம்ம வந்திருக்கிறோம். இது துக்காலயம். இந்த பூமி ஒரு துக்காலயம். இதுதான் வேதங்கள் சொல்லப்படுது. இது ஒரு துக்காலயம். இந்த இடத்துல வர்றது யாரு, இது இந்த துக்காலயத்தோட பராமரிப்பு யாருன்னு பாத்தீங்கன்னா யோகமாயா. யோகமாயா கண்ட்ரோல்ல தான் இந்த சக்தியே இருக்கு. பகவான் உற்பத்தி அவர் உருவாக்கப்பட்டதுதான் அது. அதாவது பகவானுடைய வெளிப்புற சக்தி இது பாத்தீங்களா, யோகமாயா சக்தி. அந்த யோகமாயா சக்தி மூலியமா தான் இது தவறா சொல்லிட்டேன், மகாமாயா சக்தி. மகாமாயா சக்தி மூலியமா தான் இந்த துக்காலயம் உண்டாக்கப்படுது. அவங்களுடைய கண்ட்ரோல் தான், துர்காதாயோட கண்ட்ரோல்ல தான் இந்த உலகமே, அந்த சராசரி இந்த உலகமே இருக்கு. அப்போ இந்த இதுல என்னன்னா பௌதிகத்துல நாம வர வர நாம என்ன பண்ணுவாங்க, அப்போ நாம என்ன மாதிரி குணம் இருக்கு, சத்துவ குணமா, ரசோ குணமா, தமோ குணமா, அதுக்கு ஏத்த மாதிரி நம்ம வாழ்வியல நம்ம கொண்டு போயிருக்கிறோம். ஆனா அதே சுத்த சத்துவத்துல போகும்போது அந்த மகாமாயா நம்மளை எந்த மாதிரி டிஸ்டர்பும் பண்ண மாட்டான். நம்ம இன்னும் ஊக்கப்படுத்துவான். எங்கே யோகமாயா சக்தியில இயங்கு, நீதான் ஆத்மா, நீதான் நித்தியமானவன், நீதான் பகவானுடைய அம்சம், அந்த கண்ணோட்டத்துல நம்மளை கொண்டு ஆரம்பிச்சு அப்ப நம்மளை டிஸ்டர்ப் பண்ணவே மாட்டான். இது நாம லெவல் 3 கிளாஸ்ல இருக்கும்போது நம்ம விரிவா நம்ம படிச்சிருக்கோம் இல்லைங்களா. ஹரே கிருஷ்ணா. இப்ப ஜட வாழ்வின் மீது வெறுப்பு கண்ணோட்டம். ஜட வாழ்வுன்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னா நமக்கு என்னன்னா இந்த உடலால செய்யும் போது செயல் ரொம்ப ஹாப்பினஸ் கிடைக்கும். ரொம்ப நல்ல இந்த பௌதிகத்துல செய்யும் போது நல்ல இன்பம் கிடைக்கும். ஆனா அதே நேரம் அந்த இன்பம் நிரந்தரமா இருக்காது. அடுத்த நேரம் கொஞ்ச நேரம் பொறுத்து பார்த்தீங்கன்னா துக்கம் வந்துடும். கண்டிப்பா துன்பம் வரும். இன்பம் வந்தா கண்டிப்பா துன்பம் வரும் இந்த உடலால செய்யும் போது. அதே மாதிரி மனதால செய்யும் போது பார்த்தீங்கன்னா சாந்தி கிடைக்கும், நல்ல சாந்தி கிடைக்கும் உடலால செய்யும் போது. ஆனா அதே நேரத்துல அதுவும் துக்கத்துல கொண்டு வந்து வச்சிடும். அது நிரந்தரம் கிடையாது, நிரந்தரமே கிடையாது. துக்கமும் சரி இன்பமும் மாறி மாறி வரும் இந்த பௌதீகம். அதே ஆத்ம ரூபத்துல செய்யும் போது பாத்தீங்கன்னா அதுதான் சச்சித்தானந்தம். அது என்னைக்குமே துன்பத்தை கொடுக்கவே கொடுக்காது. இன்பத்தை வந்தாலும் அதை அனுபவிக்க தன்மை வராது. யாருக்கு? இந்த ஆத்மாவுக்கு. எனக்கு இன்பம் தேவையில்லை, துன்பமும் வராது, எனக்கு துன்பம் தேவையில்லை, எனக்கு எல்லாம் பகவானுடைய சச்சித்தானந்தமா நான் செயல்படுவேன். அப்படிதான் போயிட்டு இருக்கும் அந்த குணம். இது ஆத்மாவுடைய குணம். ஆனா இதே பௌதிக உடல் போது பாத்தீங்கன்னா இன்பமும் இருக்கும், துன்பமும் இருக்கும், பிறப்பு இருக்கும், முதுமை இருக்கும், நோய் இருக்கும், எல்லாமே இருக்கும். ஹரே கிருஷ்ணா. இது ஜடவாடியோட சம்பந்தப்பட்டது இல்லைங்களா. அதுக்கப்புறம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் விஷயம் பாருங்க, குழந்தைகள், மனைவி, வீடு ஆகியவை இயற்கையாவே பற்றுதல் கொடுக்கும் விஷயங்கள். அது இது அதுக்காக குடும்பத்தை விட்டு வெளியே போகணும்னு கிடையாது. அவங்கள ஆன்மீக வாழ்க்கைக்கு அனுகூலமா நாம ஆக்கணும் அவங்கள. இப்ப நாம பகவத்கீதை படிக்க ஆரம்பிச்சிருக்கிறோம், கீதையை படிக்க ஆரம்பிச்சிருக்கோம், வேதங்களை படிக்க ஆரம்பிச்சிருக்கோம், உபநேசங்களை கேட்க ஆரம்பிச்சிருக்கோம். இத மாதிரி செய்யும் போது பாத்தீங்கன்னா நாம பக்தி மார்க்கமா வந்துட்டோம். அப்ப நாம மட்டும் முக்தி அடையலாமா? இல்லையா? நாம மட்டும் மோட்சத்துக்கு போகணுமா? நம்மளை சுத்தி இருக்க எல்லாருமே மோட்சத்துக்கு போகணும் இல்லையா? அவங்களையும் பகவான உணர்வோட நம்ம செயல்படணும். இந்த அகங்காரம் நம்ம எல்லாருடைய பக்தர்களுக்கும் இருக்கணும். பகவானுடைய பகவத் பக்தர்களுக்கு கண்டிப்பாக இருக்கணும் இந்த அகங்காரம். அப்போ எப்படின்னா அந்த மாதிரி வரும்போது யாரு மேலேயும் நாம அதிகமான பற்றுதல் வராது, பற்றுதலே வராது. நாம சொல்ல வேண்டிய கடமை. இப்ப நம்ம பிள்ளைகளுக்கும் நேற்று ஒரு மாதாஜி அழகா சொன்னாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு குழந்தைகளை பத்தி சொன்னாங்க. அதுக்கப்புறம் குழந்தை எப்படி மெச்சூரிட்டி ஆயிடுச்சு பாருங்க. இது மாதிரிதான் எல்லாருமே, குழந்தை மாத்திரம் இல்ல, பெரியவங்களும் அப்படிதான் நிறைய பேர் இருப்பாங்க. அதே பகவத்கீதையை படிக்க வச்சு பாருங்க, அவங்க உணர ஆரம்பிச்சிட்டாங்கன்னு வச்சுங்களேன், அவங்க மாற்றம் ஏற்பட ஆரம்பிச்சிருவாங்க. இந்த அகங்காரம் நமக்கு இருக்கணும், எல்லாருக்குமே இருக்கணும். பகவத் பக்தர்களுக்கு கண்டிப்பாக இருக்கணும் அது இல்லைங்களா. அவங்களே நம்முடைய வாழ்க்கைக்கு, ஆன்மீக வாழ்க்கைக்கு அனுகூலமானவர்கள் அவங்க ஆக்கணும் அவங்கள. ஆனா அது ஆக்காம இருந்தோம்னா அப்போ என்ன ஆகும்,
அந்த குழந்தைகள் மேலேயும் மனைவி மேலேயும் வீடு மேலேயும் சமுதாயத்து மேலேயும் நம்ம இயற்கைக்கிட்ட நம்ம பற்று ஆட்டோமேட்டிக்கா போயிடும். பற்று ஆட்டோமேட்டிக்கா போயிடும் நமக்கு. இப்ப துரியோதன் இருக்கான், துரியோதனோட செயல்பாடு பாருங்க, சகுனி கூடவே இருக்கிறனால தான் அந்த குணம் அவனுக்கு வந்தது இல்லைங்களா? அந்த குணம் அவனுக்கு வந்தது. அதே இங்க பஞ்சபாண்டவர்கள் பாருங்க, நல்வழியில போறாங்க. இப்ப அதுக்கு தாயா இருக்காங்க குந்தி மகாராணி. குந்தி மகாராணியோட போதனைகள்லாம் படிச்சு பாருங்களேன், ரொம்ப அற்புதமா இருக்கும் குந்தி மகாராணியோட போதனைகள்லாம். அவங்க தாய் நல்வழியில அந்த பிள்ளைகளை வளர்த்துருக்காங்க, அதனாலதான் அவங்க மேன்மை அடைஞ்சிருக்கிறாங்க. ஆனா அதே மாதிரி அவங்களும் வந்து அப்படி கேட்ட துரியோதனோட அம்மாவும் வந்து சாதாரணப்பட்ட ஆள் கிடையாது. அவங்களும் வந்து பக்தி மார்க்கம்ல தான். ஆனா துரியோதனன் என்ன பண்றான், தன்னுடைய தாய் மாமா கூட தான் உறவு வச்சிருக்கான தவிர, ரொம்ப டீப்பா இருக்கான தவிர, அந்த தாய் கிட்ட போய் ரொம்ப டீப்பா போல அவன் அந்த இது வச்சுக்கல அவன் இல்லைங்களா? இது ஏன் சொல்ல வரேன்னு பாத்தீங்கன்னா, நம்ம யாருகிட்ட நம்ம சேர்றோமோ அந்த குணம் நமக்கு வந்துடும். நம்ம எப்படி நடக்கிறோமோ அதுக்கேத்த மாதிரி நம்மளுடைய செயல் இருக்கும் இல்லைங்களா? அப்படி இருக்கும்போது நம்ம ஆன்மீகத்தன்மையோட பக்தர்கள் சங்கத்திலையும் சாது சங்கத்திலையும் நம்ம உறவாட இருக்கும்போது பாத்தீங்க, அப்ப நம்ம வாழ்க்கையில ரொம்ப நிறைய விஷயங்கள் மேன்மை அடையும். இது இயற்கையாவே வந்துடும். அப்ப அது மேல பற்று இருக்கணுமே தவிர, தேவையில்லாத இடத்துல நம்ம பற்று வைக்கும் போது அப்ப நம்ம என்ன ஆகும் பாருங்க, நிறைய இடத்துல நம்ம வீழ்ச்சி அடைய ஆரம்பிச்சிருவோம் சரிங்களா? அதுக்காக குடும்பத்தை விட்டு நம்ம விலைக்கு இருக்கணும் அந்த மாதிரி போன்ற அந்த எண்ணமே இருக்கக்கூடாது. அவங்கள பகவானுடைய உணர்வோடு செயல்படுத்த நம்மளால முயற்சி அது கண்டிப்பா நம்ம அந்த இடத்துல இருக்கணும் இல்லைங்களா? சமநிலை. சமநிலைன்னு சொல்லும் போது நம்ம ஏற்கனவே இப்ப படிச்சோம், இன்பம் துன்பம் வந்து ரெண்டுமே வந்து தாங்கக்கூடிய சக்தி வந்து ஆன்மீகத்தன்மை உள்ளவங்களும் இருக்கு. அதே பௌதிகத்தன்மை இருக்கும்போது இன்பம் வரும்போது எகிரி குதிப்பாங்க, ரொம்ப சந்தோஷம் அடைவாங்க. அதே துக்கம் வரும்போது ஒரு இடத்துல போய் உட்காந்து சோர்ந்து அப்படியே உட்காந்துட்டு இருப்பாங்க, டெல் ஆயிடுவாங்க. அதே ஆன்மீகவாதிகளுக்கு அது கிடையாது. பகவான் எனக்கு கொடுத்துருக்கிறார், நான் அனுபவிக்கணும் கொடுத்துருக்கிறார், நான் அனுபவிச்சுதான் ஆகணும் அப்படின்னு நினைப்பான். அது இன்பம் வந்தாலும் சரி அதை பத்தி கவலைப்பட மாட்டான், இது பகவான் கொடுத்தது அப்படிதான் அதை விட்டு போயிட்டே இருப்பார் அவர். அது சமநிலையில நம்ம எடுத்துக்கணும். அப்ப சமநிலை எடுக்கும் போது பாத்தீங்கன்னா அதுதான் ஆன்மீகம் சொல்லப்படுது. ஹரே கிருஷ்ணா. பகவான் கிருஷ்ணனுக்கு பக்தி தொண்டு செய்வது என்றால் பக்தி தொண்டின் 9 வழிமுறைகளை தன்னை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் கொள்வது. இப்ப இந்த 9 விதமான பக்தி நமக்கு யாருக்காவது தெரியுமா? அது நவவித பக்தின்னு நம்ம சொல்லுவோம். யாருக்கா ஞாபகம் இருக்கா? प्रभुजी சொல்லுங்க மாதாஜி. भक्ति, प्रेम भक्ति, मोह भक्ति, ஸ்மரணம், கீர்த்தனம், அர்ச்சனம், பாத சேவிதம். அதானே பிரபுஜி? வந்துட்டீங்க. சொல்லுங்க. சரி, ஓகே. ஆத்ம நிவேதனம், லாஸ்ட் ஆத்ம நிவேதனம் வரும். கடைசியா ஆத்ம நிவேதனம் இல்லைங்களா? இது வந்து ஸ்ரீமத் பாகவத்துல, அதாவது நம்முடைய நல்ல அழகா படிச்சிருக்கோம், நம்ம ஞாபகம் இருக்கு உங்க எல்லாருக்கும், இல்லைன்னு சொல்லல. இது அடுத்த கிளாஸ்ல வரும்போது இந்த நவவித பக்தியை பத்தி நீங்க யாராவது ஒரு ஆளு எனக்கு சொல்லணும். அது கண்டிப்பா இப்ப நம்ம அதை ரொம்ப டீப்பா போக வேண்டாம், நம்ம இது பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சரி, இந்த நவவித பக்தியை நாம கொண்டு வரணும். இப்ப நம்ம ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல போனீங்க, ஸ்வரணம் சொல்றோம். ஸ்வரணம் சொல்லும் போதுன்னா பகவான் ஹரிநாமத்தை நம்ம சொல்லிட்டே இருக்கோம். பகவான் ஹரிநாமத்தை சொல்ல நாம என்ன ஆகும் பாருங்க, நிறைய உடல் மாற்றம் ஏற்படும், நம்ம சுத்தி இருக்கும் எல்லாமே மாற்றம் ஏற்படும், இயற்கையே மாற்றம் ஏற்படும். பகவான் ஹரிநாமத்தை அவ்வளவு, ஏன்னா பகவான் வேதங்கள் என்ன சொல்லியிருக்கா தெரியுங்களா? ஸ்ரீமத் பாகவத்தில கொடுக்கப்பட்டிருக்காங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, பகவானுடைய நாமத்துலதான் அவரு வாசமே செய்யறாராம். பகவானோட நாமத்தை வாசனை, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரி ஹரி. இந்த நாமத்தை சொல்லும் போதே பாத்தீங்கன்னா உடல்ல வர நிறைய உள்ளகிற உறுப்புங்க எல்லாமே வந்து, அது எனக்கு சொல்ல வரல, எனக்கு அது ரொம்ப நம்மள ஆச்சாரியம் ரொம்ப அழகா சொல்றாங்க. அது ஏன்னா உள்ளகிற எல்லாவுடைய உறுப்புகளும் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும், ரொம்ப எதுவும் சாத்வீகமா வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். நம்மளால முடிஞ்ச வரைக்கும் ஒரு ரவுண்டாவது நாம முயற்சி பண்ணணும். பண்ணாதவங்க சொல்றேன், இப்ப எல்லாம் 10 ரவுண்டு பண்றவங்க 20 ரவுண்டு பண்றவங்க இருக்காங்க. குறைஞ்சபட்சம் ஒரு ரவுண்டாவது ஒரு நாளைக்கு கம்ப்ளீட் பண்ற மாதிரி நீங்க அதை வச்சுக்கிட்டா ரொம்ப நல்லது. ஒரு நாளைக்கு 16 ஒரு ஹரிநாமம் ஒரு மணி சுத்தனாவே என்ன 16 ஹரிநாமத்தை சொல்றது கணக்கு இல்லைங்களா? அதே விஷ்ணு நாமம் வந்து 1000 விஷ்ணு நாமத்துக்கு ஒரு ஹரிநாமம் சமம் சொல்லப்படுது. அப்போ ஒரு மணி நாம சுத்தனோம்னா 16,000 விஷ்ணு நாமத்துக்கு சமம் சொல்லப்படுது. அப்போ 108 மணி சுத்தம்னா எவ்வளவுன்னு பாருங்களேன், கால்குலேஷன் பண்ணி பாருங்க, அந்த அளவுக்கு வருது. பகவான் ஹரிநாமத்தோட வாசம் செய்யறாரு. ஆனால் பகவான் நாமத்தை
நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஹரே கிருஷ்ணா. இது வந்து பாத்தீங்கன்னா நவவித பக்தியில இதுவும் ஒரு பக்தி. இது ரொம்ப சிம்பிளா சொல்லிட்டோம். இன்னும் நிறைய இருக்கு. அது நம்ம பின்னாடி ஒரு நாள் அடுத்த வாரம் கூட நீங்க அதை தெரிஞ்சுக்கிட்டு சொல்லுங்க, அதுக்கு விளக்கம் கொடுக்குறேன். சரி, இப்போ தனியிடத்தில் வாழ விரும்புதல், தேவையற்ற சங்கத்தை துறப்பது அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ இது வந்து தனியான இடத்துல வாழ முடியுமா நாம? இப்ப நாம எல்லாமே ஒரு சமுதாயத்துல இருக்கிறோம், ஒரு குடும்பத்தோட இருக்கிறோம், தனிமை இடத்துல வாழ முடியுமா? தேவையற்ற சங்கத்தை துறப்பது அப்படின்னு சொல்லப்படுறாங்க. அதுக்கு விளக்கம் கொடுக்க முடியுமா யாராவது? தனியான இடத்தில் வாழ. ஆமா பிரபு. இல்ல சார், அதாவது குருஜி வந்து சொல்லுங்க. கெட்டவங்க இருந்தா அவங்கள்ட்ட இருந்து நகர்ந்துடணும் நம்ம. அவனோட செயல் நமக்கு வந்து தப்பா தெரியுது அப்படின்னு சொன்னா அவங்கள்ட்ட இருந்து நம்ம நைஸா ஒரு சொல்லிக்காம ஒரு மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப்பா நகர்ற மாதிரி நகர்ந்துடணும். ஓகே, அது எப்படி முடிஞ்சா நாம நம்ம அவங்கள கரெக்ட் பண்ணலாமா பிரபுஜி? முயற்சி நம்மளால பண்ணலாம்? முடிஞ்ச அளவு அவங்கள கரெக்ட் பண்ணி நல்வழிப்படுத்தலாம். முடியலன்னா முயற்சி அவங்க பண்ணலாம். சேர்ந்த விலை. அது வந்து ஒரு முயற்சி ஆஹா. தான். சொல்லுங்க சொல்லுங்க. அது வந்து அந்த லிமிட்டேஷன் பாத்துக்கணும். நம்ம கேட்பாங்களா அப்படிங்கறத நம்ம வந்து இது பண்ணிக்கணும், ஜட்ஜ் பண்ணணும். ரொம்ப பொல்லாதவங்களா இருந்தா என்ன பண்ண முடியும்? அதை நாம தீர்மானிக்க வேண்டாம். ஒன்னு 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 ஒரு ஒரு இதே 18 அத்தியாயத்துல பகவான் என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, அதை கேட்கிற தன்மை, இப்ப மாதாய் சொல்ற மாதிரிதான், அதை கேட்கிற தன்மை இருந்தாதான் நாம பகவத்கீதையுடைய பகவானுடைய எல்லா விதமான ஆன்மீக தன்மை, எல்லா விதமான சொற்பொழி சொல்லலாம், தப்பு கிடையாது. ஆனா அது கேட்கிற நிலையில அவங்க இருந்தாதான் நம்ம சொல்லணும். கேட்காத நிலையில இருக்கும்போது அந்த இடத்துல இருந்து நம்ம டிராப் ஆகி வெளியே வருதுதான் நல்லது இது. ஆனா அதே டைம்ல வந்து நம்ம சொன்ன வார்த்தைகள் அவங்களுக்கு காதுல விழுந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. ஏதாவது ஒரு 10 வார்த்தை சொல்லும் போது ஒரு வார்த்தை காதுல விழுந்தாவே போதும், அந்த உடல் கண்டிப்பா அவங்களுக்கு மாற்றம் ஏற்படும். எப்படி மாற்றம் ஏற்படும்னா, அது ஆட்டோமேட்டிக்கா பகவானே அவளை மாத்தி விடுவார். இந்த ஒரு நிலைமை அவங்களுக்கு கொடுப்பார். நம்ம அதை ஃபீல் பண்ணவே கூடாது. நம்ம அதை ஒண்ணு. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா, பிரபுஜி எனக்கு என்ன புரியுறதுன்னா, மத்தவாளுடைய சொல்லினாலையும் மத்தவாளுடைய ஆக்ஷனாலையும் நாம அஃபெக்ட் ஆகக்கூடாது. நாம வந்து 4 பேரோட இருந்தாலும் நம்முடைய மனது லோன்லியா இருக்குன்னா நம்முடைய கண்ட்ரோல்ல தான் இருக்கும். யாராலையும் பாதிக்கப்படக்கூடாது. ட்ரிகர் ஆகுது, மத்தவாளால ட்ரிகர் ஆகுது. ஒரு எக்ஸாம்பிள், அவன் சொல்லிட்டான்னு சொல்லி அவனுக்கு ரியாக்ட் பண்றது இல்லாம, ஒருத்தன் நமக்கு மரியாதை கொடுக்கலன்னா அவனுக்கு நாமளே அதை பண்ணி காமிக்கிறது. அந்த மிரர் ஆட்டிடியூட் சொல்லுவாங்க இல்லையா, ஒருத்தன் பண்ணதை பண்றது. இன்ஃபேக்ட் மத்தவங்களை திருத்த போறது. நாம எதுக்கு மத்தவங்களை திருத்துவாங்க? நமக்கு நம்மளை பாத்துக்கிறதே நமக்கு சரியா இருக்கு. லோன்லினஸ் நமக்குள்ள நம்மளை பத்தின சிந்தனைகள், நம்ம ஆன்மீக முன்னேற்றங்கள், நம்மால மத்தவங்களுக்கு என்ன செய்ய முடியுமோ செஞ்சுட்டு எக்ஸ்பெக்டேஷன் இல்லாம அதுக்கு ரிசல்ட் எதிர்பார்க்காம இருக்கிறது தான் லோன்லினஸ்ன்னு எனக்கு புரிஞ்ச மாதிரி இருக்கு. கரெக்டா சொல்லுங்க. ஓகே பிரபு, ஓகே, கரெக்ட் தான். நீங்க சொல்றது நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஆனா வந்து இப்போ இதுல வந்து ஒரு சுயநலம் வந்துடும் பிரபு. இப்போ நம்ம மத்தவங்களை திருத்த முடியாதான், நம்ம அந்த இடத்துல நம்ம கிடையாது, இல்லதான், நம்ம ஏத்துக்கலாம் அது. ஆனா நம்ம ஒரு ரத்த பந்தம் இருக்கு, நம்மள உறவினர் இருக்காங்க, அவங்கள வேணா நாம சொல்லி நம்ம ஏதாவது பண்ண முடியும். ஏதாவது நம்ம சொல் பேச்சு கேட்பாங்க. இப்போ தெரியாத முகத்துல வச்சு நாம வந்து அவங்களுக்கு என்ன சொன்னாலும் சீக்கிரமா இது அவங்கள வர முடியாது. அவங்க அந்த மாதிரி வர அவங்க நம்ம கண்ட்ரோல் வரல. நம்ம கண்ட்ரோல் சொல்றதோட நம்ம சொல்றது அவங்க காது கொடுத்து கேட்கல அப்படின்னும் போது நம்ம விட்டுடலாம். ஏன்னா நம்ம சொல்ற வார்த்தைகள் வந்து பகவான் உணர்வோட நம்ம சொல்றோம், பகவானை பத்தி தான் பேசுறோம், நம்ம பௌதிகத்துல பேசல, பகவானை பத்தி தான் பேசுறோம். அப்ப அதை வந்து கேட்கிற தன்மை அவங்களுக்கு பகவான் அந்த பலன் கொடுப்பாரு, அவங்களுக்கு கண்டிப்பா கொடுப்பாரு. அது எப்படி கொடுப்பாருன்னா, அவங்க ஒரு வார்த்தை நம்ம பேசும்போது அந்த வார்த்தையை அவங்க காதால கேட்டாவே போதும் அவங்களுக்கு. அது கேட்டுட்டு அவன் அக்செப்ட் பண்ணாம அந்த இடத்த விட்டு வெளியே போனா கூட சரி, அதுக்கப்புறமா ஆட்டோமேட்டிக்கா இன்னொரு நாள் கண்டிப்பா வருவாங்க அவங்க. ஏன்னா நம்ம சொன்னது வந்து பௌதிகம் கிடையாது, ஆன்மீக கலந்தா நம்ம பேசிட்டு இருக்கோம் இல்லைங்களா? அது மாதிரி. சரி, இப்ப நான் என்ன கேட்கறேன்னா, தனிமை இடத்தில் வாழ விரும்புவது அப்படின்னு கேட்கறாங்க. இது தனிமை இடத்தில் விரும்புவது வந்து நல்லதா கெட்டதா? அது நல்ல வகையில அது வந்து ஒரு இதா வருங்க. வாழ நல்லது கெட்டதுன்னு இல்ல பிரபு. குருஜி, நம்ம எல்லாரோடையும் வாழ்ந்துதானே ஆகணும். தனியா போய் உட்கார்ந்து இருக்க முடியாது. ஒரு பெரிய நீங்க சொல்றது புரிஞ்சுக்கிட்டேன், நீங்க சொல்றது நான் புரிஞ்சுக்கிட்டேன். இது வந்து பாத்தீங்கன்னா தனிமை இடத்தில் வாழ விரும்புவது அப்படின்னு சொல்ல வந்து பாத்தீங்கன்னா, நமக்கு ஒரு கடமை கொடுத்திருக்காரு பகவான், கட்டுப்பாடு கொடுத்திருக்கிறார். இது நமக்கு தெரியும் இல்லைங்களா? 16 சிறப்பு அம்சம் நமக்கு தெரியும் இல்லைங்களா? நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கிறோம். ஏன் இந்த இடத்துல சொல்ல வரேன்னு பாத்தீங்கன்னா, நமக்குன்னு ஒரு கடமை கட்டுப்பாடு நம்ம கொடுத்திருக்கிறார்.
4 வர்ணங்கள் கொடுத்திருக்கிறார், 4 சம்பிரதாயம் கொடுத்திருக்கிறார். இதுதான் மொத்தம் 16. நம்ம எல்லாம் சொல்லுவோம் 16 பெற்று பெருவாழ் வாழ்வுன்னு சொல்லுவோம். ஆனா ஆக்சுவலா அது கிடையாது. இதுதான் 16. 4 சம்பிரதாயம் சொல்லப்படுது. பிரம்ம கவடியார், ஸ்ரீ சம்பிரதாயம், உத்தர சம்பிரதாயம், சனத் சம்பிரதாயம். இது 4 வர்ணங்கள் தெரியும் இல்லைங்களா? பிராமண, சத்திரியன், சூத்திரன், வைசியன். இந்த 4 மொத்தம் 8 ஆச்சு. கடமைகள் சொல்றாங்க பாத்தீங்களா? ஒரு பிராமணனுக்கு என்ன கடமை இருக்கு, சத்திரனுக்கு என்ன கடமை, அந்த கடமையை அவன் சரிவர பண்ணும். சத்திரனுக்கு பிராமணன் என்ன கடமை? வேதம் படிக்கணும், மற்றவங்களுக்கு அந்த வேதத்தை அவனுக்கு சொல்லி கொடுக்கணும், உபநேசம் பண்ணணும். குரு மாதிரி இருந்தா மற்றவங்களுக்கு உபதேசம் பண்ணணும், பகவானுக்கு தொண்டு செய்யணும், நாட்டு மக்கள் சமுதாயத்துக்கு அவர் எல்லா விதமான வேதங்களை கற்றுக் கொடுக்கணும். அதுதான் அவருடைய வேலை, அதுதான் அவருடைய கடமை, அவருடைய இது. ரெண்டாவது வந்து என்னன்னு பாத்தீங்க, இப்ப சத்திரனுக்கு என்ன, நாட்டு மக்களுக்கு கொடைவள்ளலா இருக்கணும், நாட்டு மக்களுக்கு எல்லா சட்டத்தை ஏற்று அவங்களுக்கு கண்ட்ரோல் பண்ணி அவங்களுக்கு தேவையான சுகாதாரம் சரி, மருத்துவம் சரி, எல்லா விதமான ரோடு விஷயம், சாலை வரி எல்லாமே அவர் தான் பார்க்கணும். யாரு? சத்திரியன். அவர் நாட்டு மக்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு அரசாட்சி கொடுக்கணும். அவருடைய கடமை, அது அவருடைய கட்டுப்பாடு, அது கடமை. அதே மாதிரி வைசியனுக்கு என்ன, வியாபாரம் பண்ணணும், முக்கியமா கவர்மெண்ட்டுக்கு கரெக்டா கப்பம் கட்டணும். யாராவது கவர்மெண்ட்டுக்கு வரி ஏற்பு செஞ்சாங்கன்னா அது அதர்மம் சொல்லப்படுது. வேதம் அதர்மம் சொல்லப்படுது. கண்டிப்பாக வரி கட்டணும். அவன் ஒரு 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 வியாபாரம் பண்றவன் ஒரு வைஷ்ணவாக்கும் கண்டிப்பா அந்த வரி கட்டணும். பசுமாடு கோமாதாவை பராமரிக்கணும், அது அவருடைய கடமை. அது அதே மாதிரி சூத்திரன் இருக்காரு பாருங்க, அவரு ஒழுக்கமா வேலை பார்த்து பகவானுடைய வேலை பார்த்து அவர் பிள்ளைகளை அவர் பராமரிச்சாவே போதும். அவர் பிள்ளைகளை அவர் குடும்பத்தை பராமரிச்சாவே போதும். அவர் எல்லார்கிட்டையும் வேலைக்கு போகலாம், அவருடைய செயல்பாடு. ஆனா பகவான் உணர்வோட செயல்படலாம், அது அவருடைய கடமை. இப்ப கட்டுப்பாடுன்னு வந்துருவோம். கட்டுப்பாடுன்னு சொல்ல வரும்போது என்ன கட்டுப்பாடுன்னு பாருங்க. பிராமணுக்கு என்ன கட்டுப்பாடு? பிரம்மச்சாரி 25 வயசு வரைக்கும் பிரம்மச்சாரி இருக்கணும். 26ல இருந்து 50 48 வயசு 50 வயசு வரைக்கும் பாத்தீங்கன்னா அவரு கிரகஸ்தனா இருக்கலாம். அதுக்கப்புறம் 75 வயசு வரைக்கும் அவர் வந்து வனவாசம் போய் ஆகணும். அதுக்கப்புறம் சன்னியாசி ஆகணும். இது அவருடைய கட்டுப்பாடு. இதுதான் இங்க வந்து நான் சொல்ல வந்தது. அப்போ நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிரகஸ்தன் ஆன பிறகு நமக்கு எல்லாருமே வனவாசம் போயே ஆகணும். அதுதான் தனிமை இடத்தில் வாழ விரும்புவதுன்னு சொல்லப்படும். அதுதான் இவ்வளவு விளக்கம் கொடுக்கறது. இந்த 16ன்னு சொல்றோம் பாத்தீங்களா, இந்த 16ல இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது நாம எல்லாருமே தனிமை இடத்துல வாழ விரும்பணும். எப்ப தெரியுங்களா? 50 வயசு பிறகு. அந்த இடத்துல தாம்பத்திய வாழ்க்கை இருக்கக்கூடாது, குடும்பத்தோட இருக்கணும், புருஷன் பொண்டாட்டோட இருக்கணும். ஆனா நம்ம வனவாச வாழ்க்கை வாழணும். இதுதான் நம்மளுடைய கடமை. இதுதான் தனிமை வாழ விரும்புவதுன்னு சொல்லப்படும். இது ஆன்மீகம். அது நம்ம அப்ப அந்த கட்டுப்பாடை நாம சரிவர ஃபாலோ பண்ணலன்னா அதர்மம் பண்றோம்னு அர்த்தம். அப்ப நான் ஆட்டோமேட்டிக்கா நம்ம ரசோகுணம் வர ஆரம்பிச்சிடும் இல்லைங்களா? இது அதே மாதிரி தேவையற்ற சங்கத்தை துறப்பது, தேவையில்லாத ஃப்ரெண்ட்ஷிப், அதாவது அபத்தம் பண்றவங்க, தப்பு பண்றவங்க, அவங்ககிட்ட நாம தேவையில்லாத ரிலேஷன்ஷிப்பை வச்சுக்கூடாது. பௌதிகத்தன்மை உள்ளவங்ககிட்ட போய் ஃப்ரெண்ட்ஷிப்பை வச்சுக்கூடாது. வச்சுக்கிட்டா நம்ம கண்டிப்பா நம்மளும் பௌதிகத்தன்மையா தான் ஆயிடுவோம். ஆன்மீகத்தன்மையோட இருக்கவங்ககிட்ட போய் நம்ம எவ்வளவு வேணாலும் உறவாடலாம், தப்பே கிடையாது. பேசலாம், அவங்ககிட்ட ஜாலியா இது பண்ணலாம், எங்கன்னா வெளியே போறது கொள்றது, இந்த மாதிரி ஆன்மீகத்தன்மையோட இருக்கவங்ககிட்ட நம்ம ஸ்நேகம் வச்சுக்கலாம். அதாவது பக்தர்கள் சங்கம், அதே மாதிரி சாது சங்கம். இந்த சாது 2 சங்கத்திலும் நம்ம எப்பவுமே ஸ்நேகம் வச்சுக்கலாம். அதே மாதிரி பௌதிகத்தன்மையோட இருக்கும்போது பார்த்தீங்கன்னா குடுக்கல் வாங்கல் இருக்கும், நிறைய பிரச்சனைகள் வரும், சந்தோஷம் இருக்கும், துன்பம் இருக்கும், ரெண்டுமே மாறி மாறி வந்துட்டு இருக்கும். அது ஸோ அது தேவையற்ற சங்கத்தை துறப்பது அப்படின்னு. தனிமை இடத்தில் வாழ விரும்புவது இதுதான். 50 வயசுக்கு அப்புறம் நம்ம கண்டிப்பாக புருஷனும் பொண்டாட்டியா இருந்தா கூட சரி, ஒரே வீட்டுல இருந்தா கூட சரி, அவங்க தனிமை வாழ்க்கை லைஃபை நம்ம கொண்டு போனோம். எது? வனவாச வாழ்க்கை வாழணும் அப்படின்னு வேதம் சொல்லப்படுது. ஹரே கிருஷ்ணா. அதுக்கப்புறம் பரமாத்மாவும் ஜீவாத்மாவும் செய்யும் தொண்டு நித்தியமானதுன்னு சொல்றது. பரமாத்மாவை செய்யற தொண்டு ஆன்மீகமானது, ஜீவாத்மா செய்யற தொண்டும் ஆன்மீகமானது. இப்ப பரமாத்மாவுக்கு என்ன பண்ணுவோம்? பகவானுகிட்ட போய் நாம என்ன பண்ணுவோம்? எல்லாரையும் போய் கோவில்ல போய் சுத்தப்படுத்துறது, பகவானுக்கு எல்லாம் செய்யுது, அது வந்து சாதாரணமா செய்யுது. பரமாத்மான்னு சொல்ல போது எல்லா உயிர்வாழியத்திலையும் பரமாத்மா இருக்கிறார் இல்லைங்களா? அப்ப எல்லா உயிர்வாழிக்கும் நாம என்ன பண்ணுவோம்? நம்மளால முடிஞ்சது, யாருக்கும் உபேத்தனம் பண்ணாம நம்மளால முடிஞ்ச சேவையை நம்ம பண்றோம். ஏன்னா நம்ம எல்லாருமே பரமாத்மா ரூபத்தை தான் பாக்குறோம் இல்லைங்களா? இது தொண்டு. அதே மாதிரி ஜீவாத்மா செய்யும் தொண்டு பாருங்க. ஜீவாத்மா செய்ய நாம தான் ஜீவாத்மா, நாம தான் பிரம்மன், நாம தான் பகவானுடைய அம்சம். அப்ப நாம என்ன பண்ணணும்? தனி மனித ஒழுக்கத்தோட நம்ம வாழ்ந்து பகவானுடைய உணர்வோட நம்ம செயல்படணும் தான் நம்மளுடைய பண்பு. அது நாம தொண்டு. அது
இப்ப மத்த உயிரினத்துக்கும் சரி, மத்த எல்லா உயிரினத்துக்குமே 84 லட்சம் உயிர் வாழியும் பரமாத்மாவும் இருக்கிறார், அதுக்குள்ள ஜீவாத்மாவும் இருக்கு, அமரனா இருக்கிறாங்க. சோ அவங்களுக்கு நம்மளால முடிஞ்ச சகாயத்தை கண்டிப்பா செய்யணும். இதுதான் நித்தியமானது அப்படின்னு இதுல சொல்லப்படுது. ஹரே கிருஷ்ணா. இப்ப ஞானத்தின் வழிமுறையை பகவானிலிருந்து கலப்படமற்ற பக்தி செய்வதில், தொண்டு செய்வதில் முற்று பெறுகிறது அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது அதாவது நம்ம வேதங்களை படிக்கிறோம், நிறைய விஷயங்களை பண்றோம், அப்ப நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா பகவானோட கலப்படமற்ற அது அனநிய பக்தியை நாம தொண்டு செய்யறோம். எனவே பகவானுடைய தெய்வீக தொண்டை அடையாவிடில் அல்லது அடைய முடியாவிடில் இதர 19 விஷயங்களுக்கு எல்லா விதமான எவ்விதமான பாதிப்பும் மதிப்பும் இல்லைன்னு சொல்லப்படுது. இந்த விளக்கம் பாத்தீங்கன்னா பகவானுடைய அனநிய பக்தியை கொடுக்குறாங்க. நிறைய பேர் கொடுப்பாங்க, எல்லாருமே கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. சச்சித் ஆனந்தமா நம்ம செயல்படும் போது பாத்தீங்கன்னா அனநிய பக்தியை கொடுக்குறோம் இல்லைங்களா? அப்ப இறக்கும் தருவாயில 6வது அத்தியாயத்துல பகவான் சொல்ற மாதிரி இறக்கும் தருவாயில நம்ம பிரம்ம நிலையை அடைய முடியலன்னா, சுத்த சத்துவத்தை நம்மள அடைய முடியலன்னா, தத்துவ குணத்திலேயே நம்ம செயல்பட்டோம்னா அடுத்த பிறவில நாமும் ஒரு நல்ல ஒரு குடும்பத்துல, ஒரு செல்வந்தர் குடும்பத்துல, ஒரு கல்வியாளர் குடும்பத்துல பிறக்க வச்சு அந்த மறுபிறவில நாம கண்டிப்பாக அந்த ஞானம் கொடுக்கிறார் பகவான், ஜடபரதர் மாதிரி. ஏன்னா செய்ய முடியாவிடில், ஏன்னா 2 விதமானது. அதாவது முக்தி கிடைக்கிற ஸ்டேஜ்ல அவர் இறந்துட்டார், அவர் ஆத்மாவை திறந்துட்டார் முக்தி கிடைக்கிற ஸ்டேஜ்ல. அது ஆரம்ப கட்ட பக்தர்னுவாங்க. முற்றும் தெரிந்த அந்த 2 நிலை பக்தர்களும் கடைசியில பாத்தீங்கன்னா முக்தி கிடைக்காது. நிறைய ஹரிநாமம் சொல்லுவாங்க, பகவான் உணர்வோடு செயல்படுவாங்க. ஆனா இறக்கும் தருவாயில பாத்தீங்கன்னா கோட்டை விட்டுருவாங்க. ஆனா அந்த இடத்துல இறக்கும் தருவாயில பகவான் நாமத்தை சொல்லணும். அது எப்படி வரும்னா, நம்ம ரெகுலரா ஒரு 16 ரவுண்டு சுத்துறது, ஒரு 4 ரவுண்டு சுத்துறது, இந்த மாதிரி பகவான் ஹரிநாமத்தை சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா இறக்கும் தருவாய் நம்ம எந்த நேரத்துல இறக்க போறோம் நமக்கே தெரியாது இல்லைங்களா? அது பகவான் கையில தான் இருக்கு. அப்ப நம்ம இறக்கும் தருவாயில பகவான் நாமத்தை சொல்லணும். சொன்னாமதான் நம்ம முக்தி கிடைக்கும், இல்லைன்னா கண்டிப்பாக அது பயன்படாது அப்படின்னு சொல்லப்படுது. ஆனாலும் பூரண கிருஷ்ண உணர்வுடன் ஒருவன் பக்தி தொண்டை ஏற்றால் இதர 19 விஷயங்களும் தாமாக அவனுக்குள் வளர்ச்சிடும். இதெல்லாம் குலசேகர ஆழ்வார் ரொம்ப அழகா சொல்றாரு. என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, என்னால ஹரிநாமத்தை சொல்ல முடியல, எனக்கு வாதம் கவ்வும் எல்லாம் போச்சு, நான் என்ன பண்ண முடியும், நான் எப்படி பண்ண முடியும் அப்படின்னு பகவான் என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, உன்னால இறக்கும் தருவாயிலே உனக்கு கைகால் விழுந்து போச்சு, பேச முடியல, உணர்ச்சியற்ற கிடக்குறீங்க, சரி ஓகே, என்ன ஒரு கன நேரம் நினைச்சாவே போதும், நீ முக்தி கிடைக்கின்ற. அப்ப நம்ம பகவான் உணர்வோட நம்ம செயல்பட்டாவே போதும், எல்லா விதமான ஐஸ்வர்யங்கள் நமக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை ஏற்கும் போது ஒருவனது தெய்வீக வாழ்வு தொடங்குகிறது. ஒரு நம்ம இப்ப யாரும் தீட்சை வாங்கியிருக்கீங்களான்னு தெரியல, இந்த குரூப்ல நம்ம இருக்கிறவங்க. மீனாட்சி மாதாஜி இப்ப நம்ம கூட சேர்ந்து வாங்கினாங்க. இது மாதிரி அடுத்த நிலை பாருங்களேன், தீட்சை வாங்குறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். எல்லாருக்குமே சொல்ல வரேன். அது ஃபேமிலியா இருந்தாலும் பரவாயில்ல, ரொம்ப வயசானவங்க ஒரு 50, 55, 60 வயசு மேல போனவங்க கூட தீட்சை வாங்கிக்கலாம். இப்ப நம்மளுடைய மாதாஜி இருக்கிறாங்க, புஷ்ப மாதாஜி, நிறைய மாதாஜிகள் இருக்காங்க. இப்ப அவங்க எல்லாம் பண்ண 80, 75 வயசு மேல போயிட்டாங்க. அவங்க இப்பதான் தீட்சையா வாங்கிக்கிறாங்க, முதல் தீட்சை. ஏன்னா இது அடுத்த பிறவி எப்படி இருக்கும் நமக்கு தெரியாது. இதுக்கு முன்னாடி எப்போ தப்பு தான் நிறைய பண்ணியிருப்போம், நல்லதும் பண்ணியிருப்போம், கெட்டதும் பண்ணியிருப்போம். அடுத்த பிறவியாவது நம்ம ஒரு நல்ல முக்தி கிடைக்கணும் இல்லையா? இந்த பிறவில முக்தி கிடைக்கணும், அடுத்த பிறவியா முக்தி கிடைக்கணும். அதுக்கு என்ன எல்லாருமே நாம ஒரு ஒரு குருசீட பரம்பரை ஒரு ஆச்சாரிகள் இருக்காங்க பார்த்தீங்கன்னா, அவங்க கிட்ட தீட்சை வாங்கிக்கிறது ரொம்ப நல்லது. வாங்கிக்கிட்டு ஹரிநாம தீட்சா வாங்கினா போதும். ஒரு தீட்சா வாங்கினா போதும், நிறைய தீட்சா இருக்கு, நம்ம அவ்வளவு தூரம் போக வேண்டாம். ஒரு தீட்சையாவது வாங்கிக்கணும். வாங்கிக்கிட்டு ஹரிபக்தியோடு இருந்து பண்ணி பாருங்க, அது பூர்ணம் அடையும் சொல்லப்படும். வேதம் அதான் சொல்லப்படுது. இப்போ அது ஸ்ரீமத் பகவத்கீதையிலே பகவான் 16வது அத்தியாயத்துல சொல்றாரு. என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, தீட்சை அடையாம, தீட்சை வாங்காம பக்தி கொடுக்குறவங்க கண்டிப்பாக முக்தி அடைய முடியாது, திரும்பவும் இந்த சம்சார கடல் தான் இருப்பாங்க அப்படின்னு வேதம் சொல்லுது. திரும்பவும் இந்த சம்சார கடல் தான் வரும். ஏன்னா அவங்க சத்துவத்தோட தான் செயல்படுவாங்க, ரசோல போக மாட்டாங்க, தமோல போக மாட்டாங்க, ஆனா சத்துவத்துல தான் இருப்பாங்க, நல்லவங்களா தான் இருப்பாங்க. ஆனா திரும்பவும் இதே சம்சார கடல் தான். அதே தீட்சை வாங்கிட்டாங்கன்னா பகவான் அந்த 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 பக்தியை பகவான் ஏத்துக்கிறாராம். ஆனா பகவான் இதுதான் சொல்லப்படுறாரு. அது இன்னும் நம்ம டீப்பா படிக்கணும்னு வச்சுங்களேன்,
பக்தி சாஸ்திரி கிளாஸ் இருக்கு, வைபவ கிளாஸ் இருக்கு. இந்த மாதிரி கிளாஸ்ல நீங்க அட்டன் பண்ணீங்கன்னா இன்னும் அதை பத்தி ரொம்ப டீப்பா தெரிஞ்சுக்கலாம் நீங்க. ஏன்னா அது இன்னும் ரொம்ப அட்வான்ஸா போகும் அது. ஏன்னா இந்த இடத்துல அந்த நான் இப்ப சொன்னோம்னா உங்களுக்கு கொஞ்சம் புரியாம இருக்கும். ஏன்னா நிறைய விஷயங்கள் இருக்கு அதுல. இப்ப அடுத்த லெவல் 3rd லெவல் வரும்போது 4th லெவல் போகும்போது தான் உங்களுக்கு அதை பத்தி ரொம்ப டீப்பா தெரியாது. ஏன்னா தீட்சா வாங்கினாதான் வந்து கண்டிப்பாக மோட்சம் கிடைக்கும். தீட்சா வாங்காம கண்டிப்பா மோட்சம் கிடைக்காது. நம்ம திரும்பவும் இந்த சம்சார காலம் தான் நம்ம நிற்போம். இது நல்லா ஹரே ஏத்துக்கணும். கிருஷ்ணா ஏன் சொல்றது? பிரபுஜி, ஹரே கிருஷ்ணா ஹரே பிரபுஜி. ஹரே பிரபுஜி, கிருஷ்ணா. எனக்கு 47 வயசுல நானும் எங்க வீட்டுக்காரரும் ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஆசிரமத்துல சுவாமிஜிட்ட தீட்சை வாங்கினோம் பிரபுஜி. தப்பு இல்ல, தப்பு இல்ல, 1987. தப்பு திரும்ப இல்ல, வாங்க தப்பு. கூடாதுல்ல பிரபுஜி? வாங்கலாம் மாதாஜி, தப்பு இல்ல, வாங்கலாம், வாங்கலாம். அது வந்து ஃபர்ஸ்ட் தீட்சா வாங்குறது ஹரிநாம தீட்சான்னு சொல்லுவாங்க, மந்திர தீட்சான்னு சொல்லுவாங்க. பகவான் நாமத்தை சொல்றது, பகவானுடைய வேதங்களை படிக்கிறதுக்கு நமக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்குறாங்க. பூர்ணமா அடையறதுக்கு அங்கீகாரம் கொடுக்குறாங்க. நம்மளுடைய பக்திய யார் கொண்டு போவாது? நம்ம டைரக்டா பகவான் கிட்ட போய் கொடுக்க முடியாது. நம்ம பக்திய ஒரு குருமார் மூலியமா தான் பக்தி கொடுக்க முடியும். நம்ம டைரக்டா பக்தி சுயமா நம்ம பண்ணவே முடியாது. நம்ம கோவிலுக்கு போலாம், என்ன ஒண்ணா பண்ணலாம். இதெல்லாம் அது எதுக்கு தெரியுமா? மனசையும் உடலையும் புத்தியும் கண்ட்ரோல் பண்றதுதான். ஆன்மீக தன்மையை முக்திக்கான வழி என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு அங்கீகரிக்கப்பட்ட குருவிடம் நாமோ அந்த தெய்வீகமான வழி தொடங்கணும். நாம அவர் தான் நம்ம தொடங்கி வைப்பார், அவர் தான் தீட்சை கொடுப்பார். அவர் கொடுத்த பிறகுதான் நாமும் அதுக்கப்புறமா தான் பூர்ணம் அடைய முடியும்னு சொல்லிட்டு இது வேதம் சொல்லப்படுது. ஹரே கிருஷ்ணா. இல்ல யாராவது நீங்க வந்து தீட்சை வாங்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கண்டிப்பா அதுக்குள்ள வழிமுறை எல்லாம் இருக்கு. அது வந்து நம்ம கோவிலே சொல்லி கொடுப்பாங்க, எல்லா கோவிலையும் சொல்லி தராங்க. உங்களுக்கு விருப்பப்படுறவங்க கண்டிப்பா நீங்க அடையலாம். அதுக்கு வயசு எல்லாம் கிடையாது. யார் ஒன்னாலும் தீட்சை வாங்கலாம். 80 வயசு ஆளு கூட வாங்கிக்கலாம், ஒண்ணும் தப்பு இல்லை. பெரிய ஹரே கஷ்டமே. கிருஷ்ணா பிரபுஜி, ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. இது வரைக்கும் அவங்க கொடுத்த குரு மந்திரம் டெய்லி சொல்றோம் பிரபுஜி. ஓகே, ராமகிருஷ்ண மடத்துல கொடுத்த குரு மந்திரம் தினமும் சொல்றோம். அதோட இப்ப இது நம்ம இது ஹரே கிருஷ்ணாவும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது ஓகே, நிறைய ரவுண்ட் சொல்றோம். நான்லாம் டெய்லி 16 ரவுண்ட் சொல்றேன் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதா, ஹரே கிருஷ்ணா மாதா. ஏன் நான் சொல்றேன்னா அந்த மாதிரி வாங்கும் போது நம்ம ஆச்சாரி இப்ப நம்ம ஒண்ணும் இல்ல. இப்போ நம்ம பிரம்மகளுடைய சம்பிரதாயம் மூலியமாக நாம தீட்சா வாங்கியிருக்கிறோம். இப்ப நம்மளோட குருமார்கள் இருக்காங்க இல்லையா? இப்ப பஞ்சதந்திர மந்திரம் சொல்றோம். இப்ப ஹரிநாம கிருஷ்ணன் ஹரிநாமத்தை சொல்லும் போது நம்ம என்ன சொல்லுவோம்? ஃபர்ஸ்ட்ல வந்து பஞ்சதந்திர மந்திரம் சொல்லுவோம். சொல்லி நம்ம ஹரிநாமத்தை ஏதாவது தவறு நடந்துச்சுன்னா அதை தவிர அவங்க ஏத்துக்கிறாங்க. ஏத்து நமக்கு வந்து முக்திக்கான காரணத்தை அவங்க வழி நம்ம கொடுக்குறாங்க. யாருங்க? நம்மளுடைய ஆச்சாரிகள் இல்லைங்களா? ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைச கதாதார ஸ்ரீவாசாதி கௌரபக்த விருந்துக்கு அப்படின்னு ஜெயின் சொல்றோம். பாத்தீங்கன்னா அது யாருக்கு சொல்றோம்? அது சொல்லி முடிச்ச பிறகு நாம ஹரிநாமத்தை சொல்றோம். ஹரே கிருஷ்ணா நம்ம சொல்லணும் இல்லைங்களா? அப்ப ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லும் போது சில இடத்துல நம்ம ஒரு சில உச்சரிப்பு மாறும், ஸ்லாங்கு மாறும், ஏதோ ஒரு இடத்துல மாறும். அந்த அபராதத்தை யார் ஏத்துப்பான்னு பாத்தீங்கன்னா குரு ஏத்துக்கிறாரு. அந்த அபராதத்தை குரு ஏத்துக்கிறாரு. குரு ஏத்து நமக்கு முக்தி கொடுக்குறாரு. இப்ப நாம அதெல்லாம் பண்ணாம டைரக்டா போய் பகவான் ஹரிநாமத்தை சொல்லணும். யாரு அந்த தவறை ஏத்துக்கிறது? பகவான் கண்டிப்பா நமக்கு அது அபராதம் தான் கொடுப்பாரு. அதனால ஒரு குரு நியமிக்கணும். ஒரு சிக்ஷா குரு நியமிக்கணும். சிக்ஷா குரு நிறைய இருப்பாங்க. சிக்ஷா குரு ஒத்ததான் இருப்பாரு. சிக்ஷா குரு நிறைய பேர் இருக்கிறாங்க இல்லைங்களா? 3 தீட்சா வாங்குறவங்க சிக்ஷா குரு ஆகிறாங்க. அவங்க கிட்ட ஹரிநாமத்தை கேட்டு வாங்கிறது தப்பு இல்லை. அது நம்ம விளக்கமா போங்க. யாராவது இவங்க அந்த மாதிரி தெளிவு வேணும்னா பபிதா மாதாஜி கிட்டே கான்டாக்ட் பண்ணுங்க. இப்போது நம்ம கொடுக்க போறாங்க தீட்சா கொடுக்கறதுக்கு. யாராவது விருப்பம் இல்லைன்னா நீங்க போய் சேரலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அதுக்குள்ள வழிமுறையெல்லாம் இருக்கு. ஒரு ஐடிசி கோர்ஸ் சொல்லுவாங்க. அது 5 நாள் ஒரு கிளாஸ் எடுப்பாங்க. அந்த கிளாஸ்ல நீங்க எக்ஸாம்ல படிக்கணும். என்னன்னா அது என்னென்ன செய்யணும், எப்படி வழிமுறைன்னு சொல்லி கொடுப்பாங்க. அது ஒரு நாள் டெஸ்ட் வைப்பாங்க. அந்த டெஸ்ட்ல நீங்க பாஸ் பண்ணிட்டீங்கன்னா ஐடிசி கோர்ஸ் முடிச்சிட்டீங்கன்னா அதுக்கப்புறமா உங்களுக்கு வந்து மற்ற விஷயங்கள்லாம் என்னென்ன பண்ணணும்னு கரெக்டாக சொல்லி கொடுத்துருவாங்க. அது சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ சில கோவில்ல வந்து இதுக்கு முன்னாடி வந்து பண்ண ஷெல்டர் எடுத்துக்கணும். ஷெல்டர் வந்து 1 வருஷம் நம்ம அது ஷெல்டர் அந்த இதை படிக்கணும். அதை முடிச்சு அந்த ஷெல்டர் என்ன சொல்றாங்க பார்த்தீங்கன்னா 4 விதமான விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா மாமிசம் சாப்பிடக்கூடாது, டீ காஃபி குடிக்கக்கூடாது, தவறான பால் இருக்கக்கூடாது, அப்புறம் வந்து கேம்பிளிங் இருக்கக்கூடாது, சூதர் இந்த மாதிரி விஷயங்களை நம்ம இருக்கக்கூடாது. கண்டிப்பா அதை கட் பண்ணணும். 2வது டீ காஃபி குடிக்கவே கூடாது. தேவையில்லாத விஷயங்களை நம்ம இது பண்ணக்கூடாது. அதே மாதிரி எப்படி நாம பகவானுக்கு பிரசாதம் ரெடி பண்ணி கொடுக்கணும், பிரசாதத்தை எப்படி நம்ம பகவானுக்கு கொடுக்கணும், எப்படி நம்ம பிராமண கோர்ட்ல எப்படி நடக்கணும், இதெல்லாம் சொல்லி கொடுப்பாங்க. இதெல்லாம் நம்ம அந்த 1 வருஷம் ஃபுல்லா நம்ம கண்ட்ரோலா நம்ம பண்ணிட்டே இருந்தாதான் அதுக்கப்புறமா தான் நம்ம தீட்சா கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் ஐடிசி கோர்ஸ் பண்ணுவாங்க. அந்த பேசிக்லாம் வரும்.
அதெல்லாம் கொஞ்சம் டைம் எடுக்கும். நீங்க இப்போ கூட சேர்ந்து நீங்க அதை முயற்சி பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா. இப்ப ஞானத்தை தொடங்கும், அதாவது பணிவுடன் இருந்து நான் முழு கடவுளுக்கு கீழ்ப்பட்டவன் என்பதை ஒருவன் அறிந்து கொள்ள வேண்டும் சொல்லப்படுது. ஒரு குரு கிட்ட நம்ம எப்படி இருக்கணும்னு பாருங்க, தாழ்ந்து இருக்கணும். பகவான் நம்ம எப்படி அவங்ககிட்ட நம்ம சரணாகதி அடையணும், சரணாகதி அடைஞ்சு அவங்க கிட்ட நம்ம வரணும். ஆனா அவங்களுக்கு கடவுள் கிடையாது, பகவான் கிடையாது. பகவானுடைய ஸ்தானத்தில் அவங்க இருக்கிறாங்க, ஆனா பகவான் கிடையாது. அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்ப நிறைய பேர் கேட்பாங்க, சில பிரபுபாதாவுடைய விக்கிரகம் எல்லாவுடைய இஸ்கான் டெம்பிள்லயும் இருக்கு, அவரை எதுக்கு நீங்க ஆராய்ச்சி எடுக்கிறீங்க, இதெல்லாம் பண்ணி? ஏன்னா அவரு ஒரு குரு, அவரு பகவான் கிடையாது. அது நல்லா புரிஞ்சுக்கணும். குரு பூஜை தான் நம்ம பண்றோமே தவிர பகவானுக்கு பூஜை நம்ம பண்ணல. அவருக்கு தேவையான குரு பூஜை மட்டும்தான் நம்ம பண்றோம். அவர் யாருமே பகவான் கிடையாது. பகவான் எது? ஆதி அந்தம், அவர் தான். அந்த ஸ்தானத்திலிருந்து நமக்கு உபதேசம் பண்றார். அந்த எப்படி இருக்கணும் பாருங்க, தாழ்ந்து இருக்கணும். ஹரே கிருஷ்ணா. சரி, 13வது பதம் என்ன சொல்லுது பாப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி ப்ரோ, அதை படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. பிரபுஜி எனக்கு ஒரு சந்தேகம் பிரபுஜி. கேளுங்க மாதாஜி. இது நான் 2021, 22, 23 இது 4வது வருஷமா அட்டன் பண்றேன் பிரபுஜி. இது பகவத்கீதை. அப்ப முன்னாடி எழுதி வச்சிருக்கிறேன், சிருஷ்டியில் பிரம்மா, விஷ்ணு, சிவன் 3 புருஷர்கள். சிருஷ்டியில் பிரம்மா, சிவன், விஷ்ணு 3 புருஷர்கள். புருஷோத்தமர் 3 உருவங்களையும் தாங்கி ஒரு புருஷன் ஆனார். புருஷோத்தமர் 3 உருவங்களையும் தாங்கி ஒரு புருஷன் ஆனார். சிவன், சீவன், சிருஷ்டி ஓருருவாகி ஓர் உயிராய் விட்டன. சிவன், சீவன், சிருஷ்டி ஓருருவாகி ஓர் உயிராய் விட்டன. கர்மம், பக்தி, ஞானம் ஒன்றாகி வேற்றுமை அகன்று விட்டது. இதுக்கு ஞான தெய்வத்தர் உதாரணம் பிரபுஜி, கல்லால் கோவில், கல்லால் சிலை, கல்லால் பக்தன், கல்லால் பிரசாதம் நிவேதனம். இது இந்த சிவன், சீவன், சிருஷ்டி ஓருருவாய்க்கு ஓருருவாய் விட்டன, அது அந்த லைன் புரியல பிரபுஜி. கடைசியா சொன்னீங்களா, கொஞ்சம் ரிப்பீட் பண்ணுங்க, கொஞ்சம் சொல்லுங்க. கடைசியா சொல்லுங்க. அந்த உதாரணம் இல்ல, சிருஷ்டியில் பிரம்மா, விஷ்ணு, சிவன் 3 புருஷர்கள். புருஷோத்தமர் 3 உருவங்களையும் தாங்கி ஒரு புருஷன் ஆனார். சிவன், சீவன், சிருஷ்டி ஓருருவாகி ஓருயிராய் விட்டன. சிவன், சீவன், சிருஷ்டி ஓருருவாகி ஓருயிராய் விட்டன. கர்மம், பக்தி, ஞானம் ஒன்றாகி வேற்றுமை அகன்று விட்டது. அதுக்கு உதாரணம் ஞானதேவர் சொல்றது கல்லால் கோவில், கல்லால் சிலை, கல்லால் பக்தன், கல்லால் பிரசாத நிவேதனம் அப்படின்னு எழுதி வச்சிருக்கேன் பிரபு. நம்ம கீதை வகுப்புல தான், எந்த வருஷம் எழுதுனேன்னு தெரியல, 2022 நினைக்கிறேன். அதாவது இது விக்கிரக வழிபாடு தான் குறிக்குது மாதாஜி. இது பாத்தீங்கன்னா, இப்போ பகவான் ஆதி மூலமா பகவான் கிருஷ்ணர் இருக்கார். அவருடைய இதுதான் பாத்தீங்கன்னா காரண உதய சாய் விஷ்ணுவா இருக்கிறார், கார்போக சாய் விஷ்ணுவா இருக்கிறார், பரமாத்மா ரூபத்தில் எல்லா ஜீவாத்மா இதயத்திலையும் இருக்கிறான்றது நம்ம 3 விஷ்ணுவா நாம பாக்குறோம். இப்போ அந்த கார்போக உதய சாய் விஷ்ணுவா இருக்காரு பாத்தீங்களா, அவர் தான் சிவன், பிரம்மா இவங்க எல்லாமே உருவாகுறாங்க. கார்போக விஷ்ணுவோட இதுதான் உருவாகுறாங்க. காரண கடல்ல இருக்கிறவர் அண்டத்தை படைச்சிடுறார், ஒரு அண்டத்தையும் உருவாக்கிறார். அந்த அண்டத்தை உருவாக்கின பிறகுதான் அவர் அந்த இடத்துல தனிமையில இருந்தாரு. யாருமே இருக்க மாட்டாங்க அங்க, சிவன் இருக்க மாட்டாங்க, பிரம்மா இருக்க மாட்டாங்க, யாருமே இருக்க மாட்டாங்க. காரண உதய சாய் விஷ்ணுவா இருப்பார், தனிமையில இருப்பார். கார்போக உதய சாய் விஷ்ணுவா இருக்கிறத பாத்தீங்கன்னா அங்கதான் எல்லா, அதாவது காக்கும் தெய்வம் சரி, மகாவிஷ்ணு அங்கதான் தொடங்குறார், மகாவிஷ்ணுவும் அங்கதான் வர்றார். அதாவது பாத்தீங்கன்னா கார்போக சாய் உதய விஷ்ணுவா இருக்கிறார். 2வது பாத்தீங்கன்னா சிவனும் இருக்கிறார், பிரம்மாவை தான் முதல்ல படைக்கிறார். தாமரையில அவர் கார்போக உதயம் படைக்கிறார். சிவனும் அப்பதான் உருவாகிறார். இவங்க எல்லாமே அப்பதான் உருவாக்குறாங்க. இதுதான் வேதத்துல சொல்லப்பட்டிருக்காங்க. இப்போ ஒருத்தர் நான் ஒரு டிபேட் ஒண்ணு படிச்சேன், ஒரு இதுல இது பண்ணும்போது, இப்ப எல்லாத்துக்குமே வேதங்கள்ல 18 வேதங்களையும் சரி, 104 உபநேசங்களும் சரி, இந்த வேதங்கள் 4 வேதங்களும் 18 புராணங்களையும் சரி, உபநேசங்களையும் சரி, இது எல்லாமே எங்க கொடுத்துருக்குன்னு பாத்தீங்கன்னா ஆதி எந்தமா இருக்கிறோ பகவானை பத்தி தான் சொல்லிட்டு இருக்காங்க. சிவபெருமான எந்த இடத்துலயும் சொல்லல. சிவபுராணத்துல மட்டுமும் கந்த புராணத்துல மட்டும்தான், ஒரு சில இடத்துல பத்ம புராணத்துல மட்டும்தான் சிவபெருமான குறிப்பிட்டு காட்டுறாங்க. மற்ற இடத்துல சொல்லப்படல. அவர் ஒரு சாதாரண ஒரு பக்தரா தான் குறிக்கோள் காட்டுறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இது எல்லாமே எழுது யாரு? வியாதவியசதான்.
பகவான் வியாதவியாஸ் தான். சிவபுராணையும் பகவான் வியாதவியாச தான் எழுதினார். விஷ்ணு புராணத்தையும் அவர் தான், கருட புராணத்தையும் அவர் தான் எழுதப்பட்டார். எல்லாம் 18 புராணங்களும் சரி, 104 உபநேசங்களும் சரி, 28 உபநேசங்களும் சரி, 4 வேதங்களும் சரி, எல்லாமே யார் எழுதப்பட்டது? அவரால் எழுதப்பட்டது தான். இங்க என்ன பண்றாங்கன்னா அந்த புரிதல் இல்லாம தனித்தனியா படிக்கிறாங்க. இந்த 3 இது பேருமே இது எல்லாமே ஆதி அந்தம் யாருன்னா பகவான் தான். அதுதான் நீங்க சொன்னீங்க, இது 3ம் ஒண்ணு அப்படின்றீங்க இல்லைங்களா? சிவன் சீவன் சிருஷ்டி ஓருருவாகி ஓருயிராய் விட்டன. ஆமா, சிருஷ்டி பிரம்மாவை குறிக்கலாம் பிரபுஜி. சிருஷ்டி பிரம்மா, ஆமா கரெக்ட். சிவன் அது சீவன் சொல்லுங்க மாதாஜி. சிவன் சீவன் சிருஷ்டி ஓருருவாகி ஓருயிராய் விட்டன. இதுல சீவன் யாரை குறிப்பிடு பிரபுஜி? அது என்ன பொருள்? அதுக்கு எனக்கு அது சரியா புரியல, எனக்கு கூட புரியல அது. அதாவது 3 காக்கும் தெய்வம் சரி, அழிக்கும் தெய்வம் சரி, உருவாக்குற தெய்வம் சரி. இப்ப பிரம்மா இருக்காரு, சிவன் இருக்காரு, விஷ்ணு இருக்கிறார். இந்த 3மே இவங்க 3 பேருமே ஒரு யாரு இருப்பாங்கன்னா காரண உதய சாய் விஷ்ணு மூலியமா தான் வராங்க. அதுதான் நான் படிச்சிருக்கிறேன். நீங்க அதை எனக்கு அனுப்புங்க, நான் அதை பார்த்து. சீவன்னா சீவாத்மாவா பிரபுஜி? சீவன்னா சீவாத்மா, ஜீவாத்மாவை தான் அவங்க சீவன்னு சொல்றாங்களா? எனக்கு சரியா புரியல. எனக்கு அது சமஸ்கிருதத்துல அந்த வேர்டு கிடையாது. அது ஆக்சுவலா அது எனக்கு கரெக்டா தெரியல. அது என்ன இப்ப அது புரியல எனக்கு. அது நீங்க அதை அனுப்புங்க மாதாஜி, அதை பார்த்துட்டு வேணா நான் சொல்றேன் மாதாஜி. அனுப்புறேன் பிரபுஜி. எங்க பேரன் தான் அனுப்புங்க, எனக்கு அனுப்பிச்சு. சரி பிரபுஜி, அனுப்புறேன் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. சரிங்க மாதா, சரிங்க. இந்த 13வது ஸ்லோகம் யாராவது படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. நான் படிக்கிறேன். ஞேயம் யத்தத் பிரவஷ்யாமி யஜ்ஞாத்வாம்ருதம் அஷ்ணுதே அநாதிமத் பரம் பிரம்ம ந சத்தன்னாசத் உச்யதே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இப்ப 13ல இப்ப நம்ம முன்னாடி நிறைய விஷயங்கள் படிச்சோம். 24 பண்புகளோட நம்ம என்னென்ன விஷயங்கள் தெரிஞ்சு, 24 பண்புகளுமே நம்ம ஜடதான், ஏதோ பௌதிகம் தான் நம்ம சொல்லப்படும். ஆனா இந்த இடத்துல பாருங்க, தற்பொழுது எதை அறிவதால் நீ அமிர்தத்தை சுவைப்பாயோ அந்த அறியப்படும் பொருள் நான் அப்படின்ற. அப்போ நான் உனக்கு விளக்குகிறேன். ஆரம்பம் இல்லாததும் எனக்கு கீழ்ப்பட்டதும் பிரம்மன் ஆத்மா என்று அழைக்கப்படும் பொதுவான இது ஜட உலகின் காரணம் மற்றும் விளைவுகளுக்கு அப்பாற்பட்டு விளங்குகிறது. இப்ப நம்ம எதுவுமே சரி, சாப்பிடுற பொருளும் சரி, சுவாசிக்கிற தன்மையும் சரி, சுவாசிக்கிறதையும் சரி, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, இது எல்லாமே பகவானுடைய தான், அவருடைய தான். இந்த உடலே பகவானுடைய தானே இல்லைங்களா? பகவானுடைய வெளிப்புற சக்தி தானே இந்த உடலே. இந்த இயற்கையும் அவருடைய தானே இல்லைங்களா? நம்ம எதை நாம அறிகிறோம் நினைக்கிறோமோ அது எல்லாமே பகவானை பத்தி தான். எது அமிர்தத்தை சுவைக்க நினைக்கிறோமோ அதுவும் பகவானுடைய பரம்பொருள் தான். அது அறியப்படும் பொருளும் நான் தான். நம்ம அந்த தன்மையை நாம விட்டுடுறோம். அந்த நிலையில் நாம விட்டுட்டு நாம என்ன பண்றோம்? தான் என்ற அகந்தையோட நாம என்ன நினைக்கிறோம்? இந்த உடல் நமக்கு ஒரு நாமம் இருக்கு, நமக்கு பிள்ளைகள் இருக்காங்க, நம்ம குழந்தைகள் இருக்காங்க, நம்ம சமுதாயம் இருக்கு, நம்ம மேன்மை அடையணும், இப்படிதான் நம்ம ஓடிக்கிட்டே இருக்கிறோம். தப்பு இல்லை, ஓடணும், ஓடிக்கிட்டே இருக்கணும். அதுக்குதான் நம்ம வந்திருக்கிறோம். ஆனா அதே பற்றற்ற தன்மையா இருந்து சமுதாயத்துக்கு ஒன்றி வாழ்ந்து சமுதாயத்துக்கு நன்முறையை செஞ்சு நம்ம பகவான் அரிநாமத்தை சொல்லி நாம முக்தி அடைக்கதான் பண்ணோம். அது எல்லாமே அறியப்படும் பொருள் யாரு? அது நான் பகவான் தான். ஆரம்பம் இல்லாததும் சரி, எனக்கு கீழ்பட்டது தான், பகவானுக்கு கீழ்பட்டதுதான். இப்ப பிரம்மன் சொல்லப்படுது ஆத்மா. ஆத்மா தான் பிரம்ம நிலை அடைய முடியும். அப்ப நாம எல்லாம் சொல்லுவோம் பாத்தீங்க. இப்ப போன ஸ்லோகத்துல நம்ம என்ன படிச்சோம்? பிரம்மன்றதே நாம தான். அகங்காரத்துல நம்ம சொல்றோம் பாத்தீங்களா? அகங்காரம் சொல்றது பொய் அகங்காரம் போது, நான் உடல் நினைக்கும் போது பொய் அகங்காரம், நான் ஆத்மா நினைக்கும் போது அது அகங்காரம். அப்ப நான் யாரு? ஆத்மா மட்டும் இல்லை, நான் யாரு? பிரம்மன். நான் பிரம்ம நிலை அடைகிற ஆத்மா. அப்படிதான் ஜீவாத்மா அடுத்த நிலை என்ன வரும்? பிரம்ம நிலை அடையுது. அதுக்கு காரணகர்த்தா யாரு? பகவான் தான். அப்ப பிரம்மன் ஆத்மா என்று அழைக்கப்படுவதும் இது ஜட உலகின் காரணம் மற்றும் விளைவுகளுக்கு அப்பாற்பட்டு விளங்குகிறது. இப்ப இந்த உடல் கொடுத்திருக்காரு பகவான். இந்த உடல் எது கொடுத்திருக்கிறார்? முக்தி அடைக்கான காரணம் தான். இப்ப நம்ம இந்த முக்தி அடைக்கணும்னா நம்ம ஆன்மீக தன்மையோடு இருந்தாதான் நம்ம முக்தி அடையணும். இந்த களம் அதுக்குதான் பகவான் கொடுத்திருக்கிறார் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இந்த இடத்துல பாருங்க, நியாயம், அதாவது அறியப்படும் பொருள். அறியப்படும் பொருள் அறிவதால் ஒருவர் முக்தி அடையலாம். இப்ப நாம எதுக்காக வந்திருக்கிறோம், நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னு நாம தன்னுணர்வு அடையணும்.
இப்ப தன்னுணர்வு அடையும் போது நாம யாருன்னு நம்ம நினைக்கிறோம். நாம யாரு? கண்டிப்பா நாம ஆத்மா. நம்ம உடல் நினைச்சுக்கும் போதுதான் பார்த்து நம்ம என்ன பண்றோம், நிறைய விஷயங்கள் பௌதிகத்துல போயிடும். அப்ப நம்ம யாரு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா, அப்ப நம்ம அடுத்த செயல் என்ன பண்ணுவோம்? நாமெல்லாம் ஆத்மா, நாம அமரன், நம்ம முக்திக்கான காரியத்தை நம்ம செய்யணும். அப்ப நம்ம யாருக்கும் துன்பம் பண்ணக்கூடாது. நம்ம வேதங்களை படிக்கணும். மற்றவங்க நம்ம முடிஞ்ச வரைக்கும் நம்ம சகாயம் பண்ணணும். அவங்களுக்கு நம்ம முடிஞ்ச வரைக்கும் தான தர்மம் பண்ணணும். அந்த மாதிரி தன்மை நம்ம வந்துருவோம் இல்லைங்களா? சரி, ஆத்மான்றது உயிர். அதாவது சேத்திரனும் சொல்லப்படுது பாத்தீங்கன்னா ஜீவன். ஆத்மான்றது உயிர். ஜீவன் வந்து ஜீவாத்மான்னு சொல்லப்படுது வந்து ஜீவன் சொல்லப்படுது சேத்திரன். அதாவது அறியக்கூடிய உடல். நம்ம இந்த உடல் யாருது, நம்ம ஏன் இந்த உடல் இருக்கு அப்படின்னு நம்ம தெரியுங்களா? அது ஆரம்பம் இல்லாதது, பகவானுக்கு கீழ்ப்பட்டது, ஜட உலகின் காரணம் மற்ற விளைவுகளுக்கு அப்பாற்பட்டு விளங்குகிறது. பரமபுருஷன்றது பரமாத்மா. இவர் எல்லாத்துக்கும் முதன்மையானவர். அவர் சேத்திரஞ்சன் சொல்லப்படுது. இந்த உடலை அறிபவர்னு அவரு தான். நம்ம மட்டும்தான் அந்த உடலை அறிஞ்சிப்போம். நம்ம இந்த உடல் என்னென்ன இருக்கு, நம்ம என்ன குண அதிசயம் நமக்கு தெரியும். ஆனா மற்றவங்க போய் தெரியுமா? தெரியாது. அதே பரமாத்மாவுக்கு தெரியும். எல்லா விதமான எல்லா உடல் ஜீவராசி உடலையும் அவர் இருக்கிறார் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. சரி, இப்ப ஆத்மாவுடைய பண்புகள் என்ன அப்படின்னு நம்ம பார்ப்போம். ஆத்மாவுடைய பண்புகள் என்ன? நித்தியமானது. பிறந்த நாள் தெரியும். அதாவது பிறந்த நாள் இல்லை, அதுக்கு காலாவதியும் கிடையாது, அதுக்கு அது அனாதி, அது நிலையானது. அது அர்ஜுனன் கேட்கிறான், 4வது அத்தியாயத்துல கேட்கிறான் அர்ஜுனன், உனக்கு அதாவது பகவத்கீதைய கோடான கோடி வருஷத்துக்கு முன்னாடியே நீ சூரிய பகவானுக்கு சொல்லிட்டுன்னு சொல்ற, நீ நானும் சமகாலத்துல பிறந்தோம், அது எப்படி நீ சூரிய பகவான் சொல்லியிருப்ப அப்படின்னு அர்ஜுனன் கரெக்டான இடத்துல கேள்வி கேட்கறான். அதுதான் பகவான் ரொம்ப அழகா 4வது அத்தியாயத்துல அந்த உன்னத ஞானத்தை கொடுக்குறாரு அவருக்கு. உனக்கு தெரியாது, எனக்கு என்ன எல்லாமே தெரியும் அப்படின்ற அந்த நேரத்துல அவர் ரொம்ப அழகா சொல்லி கொடுப்பாரு. அது ஏன்னா நம்ம எல்லாம் நித்தியமானது, நமக்கு எல்லா விஷயமும் தெரியும், அவனுக்கு தெரியாது. இதுக்கப்புறம் ஒரு சின்ன ஒரு கதை ஒண்ணு பாருங்களேன். என்னன்னு பாத்தீங்கன்னா, வார்லாம் நடந்தது, வார்லாம் முடிஞ்சிச்சு, மகாபாரத போர்லாம் முடிஞ்சிட்டு அவங்க இப்ப யுதிஷ்ட மகாராஜா வந்து நாட்டை நல்லா இப்படியே கொண்டு நடத்தின்னு இருக்காரு. எல்லாரும் அவங்கவுங்க வாழ்க்கையை அவங்க கரெக்டா போயின்னு இருக்காங்க. ஒரு ஸ்டேஜ்ல இருக்கும்போது அர்ஜுன ஒரு இடத்துல உட்காந்துட்டு ஒரு சாதாரணமா உட்காந்து அழுதுன்னு இருக்கான். அழுதுன்னு இருக்கான். உடனே பகவான் வர்றாரு. பகவான் வந்து பாக்குறாரு, ஏண்டா அர்ஜுனா என்னடா ஆச்சு, ஏண்டா அழுதுன்னு இருக்க அப்படின்னு. ஒன்னும் இல்லை கிருஷ்ணா, அபிமன்யு நினைச்சேன், எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஒரு சின்ன வயசுல இறந்துட்டான், அவன் நினைச்சா ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு. அவர் உடனே தலையிலே ஒரு டங்குன்னு ஒரு கொட்டி, யார் அர்ஜுனன் பகவான் கொட்டுறாரு. அடே 18 அத்தியாயம் பகவத்கீதை எவ்வளவு அழகான அவனுக்கு சொல்லி கொடுத்தேன். ராஜயோகத்தை சொல்லி கொடுத்தேன், கர்ம யோகத்தை சொல்லி கொடுத்தேன், ஞான யோகத்தை சொல்லி கொடுத்தேன், பக்தி யோகத்தை சொல்லி கொடுத்தேன், 6 தத்துவங்களையும் சொல்லி கொடுத்தேன், எல்லா விஷயமும் சொல்லி கொடுத்து இன்னும் திருந்தாம இருக்கியாடா, இன்னும் பௌதியத்திலே போய் நீருடா அப்படின்னு. அதோட குழந்தையோட இழப்பு தெரிஞ்சா நீ கஷ்டப்படுவ, எனக்கு எவ்வளவு கஷ்டப்படுவேன் தெரியுமா அப்படின்னு அவனோட ஆதங்கத்தை சொல்றான். சரி, இவ்வளவு தூரம் சொல்லி நீ திருந்தாம இருக்கீங்க, சரி நீ வா அப்படின்னு சொல்லிட்டு குச்சி இழுத்துன்னு போறார். எங்க? வைகுந்தம் இழுத்துன்னு போறார். யாரா? அர்ஜுனனை. வைகுந்தத்துல போன போய் அங்க கொண்டு போய் உள்ள போன உடனே ஒரு மரத்தங்கீழே, பகவான் லோகத்துல ஒரு மரத்தங்கீழே ஒரு ஆத்மா வந்து பகவான் ஹரிநாமத்தை சொல்லி ஜபம் பண்ணின்னு இருக்கு. அப்போ பகவான் சொல்றாரு அர்ஜுனன் கிட்ட, அர்ஜுனா, அது அந்த மரத்தங்கீழ இருக்கு பத்தியா ஒரு ஆத்மா, அந்த ஆத்மா தான் ஜீவா. அந்த ஜீவாத்மா யாரும் இல்லை, உன்னுடைய மகன், அது அபிமன்யோட ஆத்மா தான். அது உடல் இல்லையே அப்படின்னு. அதுதான் ஆத்மா, நீ போய் பாரு, போய் பேசுப்போ, அதுதான் அது ஜீவாத்மா அப்படின்னு. உடனே இவன் போறான், என் பையன் தானே, நான் சொல்லி புரிய வைக்கிறேன்னு சொல்லிட்டு ஓடி போய் அவனை போய் புரிய வைக்க போறான் அர்ஜுனன். அப்போ அவனை தொட போகும்போது அந்த ஆத்மா உடனே டக்குன்னு நின்று சொல்லுது, எனக்கு தொடாதீங்க, நீ யாருங்க நீங்க அப்படின்னு. டேய், நான் அர்ஜுனன்டா, நீ என் மகன்டா, நீ என்ன ஐயா என்னை மன்னிச்சிருங்க, இங்க எந்த பிறவில எங்க அப்பா அப்படின்னு. நீ எனக்கு வந்து நீங்க வந்து எனக்கு தந்தையும் கிடையாது, நான் உனக்கு மகனும் கிடையாது, நான் வந்து பகவானுடைய நித்திய சேவகன், பகவானுடைய நான் ஒரு அம்சம், அதனால அவருடைய ஆத்மா நான் வந்து பகவானுக்கு ஹரிநாமத்தை சொல்லி உட்கார்ந்துட்டு இருக்கேன், என்ன டிஸ்டர்ப் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. மாதாஜி சொன்னா மாட்டாங்க, விளக்கம் ரொம்ப நிறைய போயிட்டே இருக்கும் மாதாஜி, ஷார்ட்டா சொல்றேன். அப்போ அவரு ஹரே கிருஷ்ண பிரபுஜி. அதே மாதிரி சுபத்திரி அழுதுகிட்டே இருப்பாங்களாம், அபிமன்யு போயிட்டானேன்னு சொல்லி. அப்ப கிருஷ்ணர் வந்து அந்த தூரமா காட்டுறாரு அபிமன்யு உருவத்தை, அந்த இருக்க அவன் பையன், பேசு நல்லா பேசு அப்படின்ட்டாரு. இவங்க வந்து அபிமன்யு
அம்மாவை பார்ப்பேன், அம்மாவை பார்ப்பான்னு சொல்றாங்க. நீங்க எந்த பிரிவில எனக்கு அம்மா, உங்களை எனக்கு தெரியலையே அப்படின்றான். உடனே அன்பர பேசினான் அபிமன்யு, அழுகை அமர்ந்தால் சுபத்திரையாள் அப்படின்னு ஒரு புத்தகத்துல படிச்சுட்டு. அன்பர பேசினான் அபிமன்யு, அழுகை அமர்ந்தால் சுபத்திரையாள். அதுக்கப்புறம் நினைக்கல, சரி இதுதான் இது தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஹரே கிருஷ்ண பிரபு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப இந்த இடத்துல பாத்தீங்கன்னா கடைசியில என்ன ஆச்சு பாருங்க. அப்புறமா அது தேம்பி தேம்பி திருப்பி வந்து அழுதுனுக்குறான் அர்ஜுனன் வந்து பகவான் கிட்ட. கிருஷ்ணா நான் போய் சொல்றேன், அவன் இந்த மாதிரி சொல்லிட்டான் கிருஷ்ணா அப்படின்னு. அடே அதுதான்டா, உடலோட இருக்கிற வரைக்கும் தான் உனக்கு தாய் தந்தை உறவு. அந்த உடலை விட்டு அந்த ஆத்மா வெளியே போயிடுச்சுன்னா அதுக்கு அந்த அந்த மெமரி பவரே கிடையாது, அதுக்கு எந்த இதுவுமே கிடையாது, அது ஆட்டோமேட்டிக்கா போயிடும். ஏன்னா சூட்சம உடலோட போயிடுச்சு அதுக்கு. அதனாலதான் என்கிட்ட வந்துட்டான் அவன். என்கிட்ட வந்துட்டானாவே அந்த கீழே நடக்கிற எல்லா விஷயமும் சூட்சம உடலும் போயிடும், சூதல உடலும் போயிடும். அதே வந்து சூட்சம உடல இருக்கும் போதுதான் திரும்பி என்ன பண்றான், இதே துக்காலத்துல பிறவி எடுக்கிறான்ற. இதே துக்காலத்துல திரும்ப ஒரு ஆத்ம தத்துவத்தை அவனுக்கு விளக்குறாரு. அதே நீ வந்து அவன் சூட்சம உடலோட இங்க வந்திருந்தான்னா கண்டிப்பா அவனுக்கு மகன்றது அவனுக்கு தெரியும். சூட்சம உடல் தான் அங்கேயே அடிச்சிட்டானே, ஏன்னா அவன் தான் முத்தி கிடைச்சிச்சு. அப்போ அவனுக்கு முத்தி கிடைச்ச பிறகு அவனுக்கு எதுவுமே கிடையாது, அவனுக்கு உறவே கிடையாது அவனுக்கு அப்படின்ற. ரொம்ப அழகா அவன் விளக்குறாரு. அப்ப நம்மளாம் யாருன்னு பாருங்க, பகவானுடைய அம்சம். நாம எல்லாருமே காலாவதி கிடையாது, நம்மளாம் அனாதி ஆத்மாக்கள்லாம். பகவான் கிருஷ்ணருக்கு கீழ்பட்டது, எப்பொழுதும் சார்ந்து பகவானையே சார்ந்து இருக்கணும். ஆத்மாவுடைய பண்பு என்ன, பகவானை சார்ந்து இருக்கணும். இந்த பௌதிக உலகின் காரணம் மற்றும் விளைவுகளுக்கு அப்பாற்பட்டது அது, இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம ஒரு எக்ஸாம் சொல்லுவோம் அடிக்கடி, இல்லைங்களா? ஊட்டிக்கு போறோம், கொடைக்கானல் போறோம், அங்க எங்க போறோம், இங்க போறோம். அது மாதிரி நம்ம டூர் மாதிரி வந்திருக்கோம், இல்லையா? இங்க பாருங்க, விருந்தினர் மாளிகை சாமான்களை சரி செய்து சமயத்தை வீண் செய்யாதீர்கள், தங்களது நித்திய வீடு பக்குவமானதாக தயார் செய்துள்ளது. வீடு திரும்பும் பயணத்தை மட்டுமே ஆரம்பிக்கணும். நம்ம இடம் எங்க போறோம், நம்ம வீட்டு தான் போறோம். இப்ப நிறைய பேர் பாருங்க, இறந்துட்டா ரொம்ப அழுதுகிட்டே இருப்பாங்க, நோய்வாய்ப்பட்டா இறப்பாங்க, நோய்வாய்ப்பட்டா இறப்பாங்க, நோய்வாய்ப்பட்டாலும் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. நோய் வந்துச்சு, எனக்கு சுகர் வந்துச்சு, பிரஷர் வந்துச்சு அப்படின்னு. அதே வந்து அமர தத்துவமா இருக்கிறவன், ஆன்மீகத்தன்மையோடு இருக்கிறவன், நித்தியமானவன் நினைக்கிறவன், நோய் வந்தா சீக்கிரமா பகவான் கிட்ட போறண்டா. நம்ம இந்த இடத்த விட்டு துக்காலத்தை விட்டு போறண்டா. ஏன்னா ஞானிகள் அவன். அது அந்த நிலையை வரத்துக்கு நம்ம கடினமா தான் இருக்கும். நமக்கு எல்லாருக்குமே அந்த நிலையை வரத்துக்கு அடையறதுக்கு நம்ம பேசலாம், சொல்லிக்கலாம், பேசலாம், இந்த மாதிரி பண்ணிக்கலாம். அந்த நிலையை அடையறதுக்கு கொஞ்சம் கடினமா தான் இருக்கணும், கொஞ்சம் கஷ்டப்படுவோம். என்னடா இந்த மாதிரிலாம் சொல்றாங்களே, இந்த மாதிரிலாம் இருக்கணும். அது நம்ம பழக்கப்பட்ட வேதங்களை படிக்க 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 பகவான் உணவோட செயல்பட ஆரம்பிச்சோம்னா அந்த நிலை பக்குவம் அடைஞ்சிருவோம். ஹரே கிருஷ்ணா. சரி, இப்போ உட்பிரிவு பதம் 14ல இருந்து 18ல இருந்து நம்ம என்ன பார்க்க போறோம், பரமாத்மாவுடைய குணங்கள் பார்க்க போறோம். இது வரைக்கும் பாத்தீங்கன்னா ஜீவாத்மாவுடைய குணங்கள் பார்த்தோம். இப்போ பரமாத்மாவுடைய குணங்கள் பார்ப்போமா? 14வது பதம் யாராவது படிக்கிறீங்களா? நான் படிக்கிறேன். சர்வத பாணிபாதம் தத் சர்வதோ அக்ஷிஷிரோ முகம் சர்வத ஸ்ருதிமல்லோகே சர்வம் ஆவருத்ய திஷ்டதி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அவரது கரங்கள், கால்கள், கைகள் மற்றும் குணங்கள், அதாவது முகங்கள் எல்லா இடங்களிலும் உள்ளன. எல்லா இடங்களிலும் அவரது காதுகளும் உள்ளன. இவ்வாறாக எங்கும் வீற்றிருப்பதாக பரமாத்மா விளங்குகிறார். இப்போ இந்த பதம் வந்து என்ன மாதிரி உங்களுக்கு புரிதல் கிடைக்குது, என்ன மாதிரி உங்களுக்கு விளக்கம், உங்களுக்கு புரிஞ்சுக்கிட்டீங்க, அது எனக்கு விளக்க முடியுமா? இந்த பதத்தோட சாராம்சம். எல்லா ஜீவராசிகளும் பகவான் தான். ஓகே ஓகே ஓகே. பிரபுஜி, இந்த விஷ்ணு சஹஸ்ரநாமம்ல வரும்ல, காதுகள் வந்து அந்த திக்குகள்னு சொல்லுவாங்க, அந்த வானம் வந்து பகவானுடைய மேகம், அப்புறம் அந்த விஷ்ணு சஹஸ்ரநாமம்ல அந்த அர்த்தங்கள்ல படிச்சிருக்கேன். ரோமங்கள் வந்து மலைகள், காடுகள், மரங்கள், இதெல்லாம் நர்வ்ஸ், அந்த மாதிரி. சோ அதுவும் இதுவும் கம்பேரிஷன் வச்சுக்கிறோம். கரெக்ட் தான் மாதாஜி, கம்பேர். ஏன்னா நம்ம வந்து 10வது அத்தியாயத்துல பிரபுஜி சொன்ன மாதிரி தான். 10வது அத்தியாயத்துல என்ன பாத்தீங்கன்னா, விபூதி யோகத்துல நம்ம என்ன பார்த்தோம் பாருங்க, அவரு நீர்லயும் இருக்கிறார், காற்றுலயும் இருக்கிறார், துரும்புலயும் இருக்கிறார், நமக்குள்ளேயும் இருக்கிறார், எல்லா இடத்துலயும் இருக்கிறார். விபூதி யோகத்துல நம்ம பார்த்தோம், இல்லைங்களா? இப்ப முருகப்பெருமான் நம்ம கும்பிடுறோம், கார்த்திகனா இருக்கிறார், இல்லைங்களா? அவர் தான் சேனாதிபதி. தேவர்களுக்கெல்லாம் சேனாதிபதி யாருன்னா முருகப்பெருமான் தான். அவர் முருகப்பெருமான் நானே தான் அப்படின்றாரு. இந்திரனும் நானே என்றாரு, காலனும் நான் என்றார், யம தர்மராஜாவும் நான் தான்றாரு. எல்லாமே அவர் தான்.
இப்ப அதே மாதிரி நம்ம வந்து ஏகாதேசி விரதம் இருக்கிறோம். ஏகாதேசி விரதம் இருந்து மறுநாள் காலையில நம்ம உணவு பண்றோம். அத பகவானோட பிரசாதம் சாப்பிட போறோம். துவாதேசியில பகவானுக்கு எல்லாமே ஆரத்தி எடுப்போம். இப்ப நிறைய பேர் பாத்தீங்கன்னா ஒரு வீட்டுல விக்கிரகம் இருக்கும், ஒரு வீட்டுல போட்டோ இருக்கும். எல்லார் வீட்லயும் என்ன பண்ணுவோம், அன்னைக்கு துவாதேசி அன்னைக்கு பகவானுக்கு அவருக்கு நாம பிரசாதம் ரெடி பண்ணி அவருக்கு நாம விசேஷமா செய்வோம், நல்லா பண்ணுவோம் இல்லைங்களா? அப்ப எல்லார் வீட்லயுமே பகவான் வந்து பாத்தீங்கன்னா அந்த பிரசாதத்தை ஏத்துக்கிறார். எல்லார் வீட்லயும் பிரசாதம் ஏத்துக்கிறார் பகவான். அவருக்கு அவருடைய கண் பார்வை பட்டாவே போதும் பிரசாதம் புனிதமாயிடும் இல்லைங்களா? இது ரொம்ப வந்து டீப்பா படிக்கணும்னா என்னோட ரொம்ப அழகா நம்மளுடைய ஆச்சாரிகள் கொடுக்குறாங்க. அது ஒரு ஸ்பெஷல் கிளாஸே இருக்காது. பகவானுடைய பிரசாதம் நம்ம சாப்பிட்றதுக்கே ஒரு ஒரு அருகதை வேணும்னு சொல்றாங்க. உண்மையிலேயே அந்த அதுக்கு ஒரு ஒரு குடுப்பினர் இருக்கணும் நமக்கு. ஏன்னா பகவானுடைய பிரசாதம் செய்யறதுக்கு கூட ஒரு குடுப்பினர் இருக்கணும். சில பேர் பகவானுடைய பிரசாதம் செய்யறதுக்கு ஒரு நாள் ஒரு நாள் செய்ய முடியாம போய் எனக்கு கூட அந்த அனுபவம் வந்திருக்கு. இப்ப நம்ம ரெகுலரா பண்றோம், இருந்தாலும் சொல்ல வரேன். ஒரு ஒரு முன்னாடி ஆரம்ப ஸ்டேஜ்ல ஒரு நாளைக்கு கொடுக்க வேண்டிய சூழ்நிலைக்கு ஒரு நாள் ஆபீஸ் விஷயமா போயிடுவோம், ஒரு நாள் வெளியே டூர் போயிடுவோம். அந்த நேரத்துல பகவானுக்கு நம்ம பட்னியை போட்டுருவோம். அது மாதிரி செய்யக்கூடாது. பகவானுக்கு பிரசாதம் கொடுக்கணும்னா 3 வேளையும் பகவானுக்கு பிரசாதம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். பகவானை தூங்க வைக்கணும், பகவானுக்கு துதி பாடணும். கரெக்டா நாம மட்டும் சுத்தமா இருந்தா பண்ணுவேன், பகவான் நம்ம கூட இருக்கிறார் இல்லையா, அவருக்கும் பிரசாதம் ரெடி பண்ணா இதுக்கெல்லாம் ஒரு குடுப்பனை வேணும். இது குடுப்பனை எப்படி வரும்னு பாத்தீங்கன்னா, ஒரு நம்ம ஆச்சாரிய கிட்ட நாம வந்து தீட்சை வாங்கிக்கணும். தீட்சை வாங்கினாவே அனநீய பக்தியில போகும்போது சாதன பக்தியை நம்ம பண்ண ஆரம்பிச்சு. சாதன பக்தி என்னன்றது வேதங்கள் மூலியமா என்ன சொல்லப்பட்டது, சாஸ்திரம் மூலியமா என்ன சொல்லப்பட்டதோ அது பகவானுக்கு நாம அந்த பக்தியை கொடுக்குறோம், பூர்ணமா கொடுக்குறோம் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. சரி, இப்ப நம்ம இதுல சொல்லப்பட்டது என்னன்னு சொல்ல பாருங்கன்னா, பரமாத்மா எங்கும் வீற்றிருப்பவர் அவர். அவர் தனது தெய்வீக உலகில் எப்பொழுதும் லீலைகளில் ஈடுபட்டிருந்தாலும் எங்கும் பறை உள்ளார் அவர். அப்புறம் பிரம்ம சமயத்துல மாதாஜி சொன்ன மாதிரி 5.37 சொல்லப்பட்டது. எல்லா இடத்துலயும் பரமாத்மா தான் இருக்கிறார். ஏன்னா நம்ம பாக்குறதே அப்படித்தானே இல்லைங்களா? எல்லாமே பார்க்கறது பரம்பொருளை தான் நம்ம பார்ப்போம். நம்ம குழந்தையா பார்க்கறாலும் சரி, மனைவியா பார்த்தாலும் சரி, கணவனா பார்த்தாலும் சரி, பரம்பொருளா நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கலாம் தப்பே கிடையாது. அதுதான் தெய்வீகம். ஏன்னா மனைவி கூட பரம்பொருளா பார்க்க சொல்றாங்க. ஏன்னா அவர் மன்மதனாவும் இருக்கன்றாரு, மன்மதனாவும் நான் இருக்கேன்றாரு, மன்மதும் நான் தான்றாரு, காலனும் நான் தான்றாரு. கணவனை பார்க்கும்போது கூட சரி, கிருஷ்ணனா பாருங்க, ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்காங்க. ஹரே கிருஷ்ணா. அப்போ ஜீவாத்மாவனால் நான் தன் கரங்களால் கால்களால் கண்களால் எல்லா இடத்திலும் நீட்டிக்க முடியாது, இது சாத்தியம் அல்ல இல்லைங்களா ஜீவாத்மாவில. ஆனா பகவானுடைய இப்ப நான் அதுதான் விளக்கம் சொன்னது. இப்ப துவாதேசியில நம்ம எல்லா வீட்லயும் நாம பகவானுக்கு பிரசாதம் ரெடி பண்ணி வைப்போம், அவருக்கு நெய்வேத்தியம் பண்ணுவோம், அது பகவான் ஏற்றுப்பார். ஆனா நாம அது மாதிரி செய்ய முடியுமா? நம்ம வீட்டுல வச்சு நாம தான் ஜீவாத்மா தான் செய்ய முடியும். மற்றவங்க வீட்டுல போய் செய்ய முடியுமா? எல்லா வீட்டும் ஒரே நாளில் செய்ய முடியாது இல்லைங்களா? அதுதான் பகவானுக்கு நமக்குள்ள டிஃபரெண்ட்னு சொல்லப்படுறது. ஹரே கிருஷ்ணா. இந்த 15வது ஸ்லோகம் வந்து நம்ம அடுத்த வாரம் படிக்கலாமா? சின்ன கொஞ்சம் வேலை இருக்கு, போன் வந்துகிட்டே இருக்கு. இந்த 15வது பதம் நம்ம அடுத்த வாரம் பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா. வாஞ்ச கல்பத்தராய கிருப சிந்து ஏவச பதனானாம் பாவனீய விஷ்ணுவியோ நமோ நமக. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார சிவாசாதி கௌர பக்தவருங்க की जय. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरि हरि. ओम